ஹரே கிருஷ்ணா. பக்தி சதாச்சார வகுப்புக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். நம்ம வந்து இது வெற்றிகரமா நம்ம வந்து அந்த 10 அவதாரத்தை முடிச்சுட்டோம் இல்லையா? ரொம்ப லக்கி பீப்புள் கூட அட்டெண்ட் ஆல் த 10 அவதாரம் இல்லையா? ஆனா திருப்பி ரிப்பீட் பண்ணிட்டே தான் இருப்போம். இன்னில இருந்து நம்ம வந்து ஆச்சாரியார் அவளை வந்து அவளுடைய லைஃப் ஹிஸ்டரி எல்லாம் பார்க்க போறோம். நாட் இன் வெரி மச் ரொம்ப டீட்டெயில் எல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா இதுலயே வந்து ஷட் கோஸ்வாமி, ஷட்னா 6 6 கோஸ்வாமிகளோட இது லைஃப் ஹிஸ்டரி பார்க்கிறோம். இப்ப ரொம்ப குட்டி குட்டியா கொஞ்சம் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் எல்லாம் தான் இருக்கும். சோ இவரோட எல்லாம் படிக்கணும்னா சைத்தன்ய சரிதாமிருதா அந்த மாதிரி பெரிய பெரிய புக் இருக்கும், நிறைய வால்யூம் இருக்கு. அதெல்லாம் படிச்சாதான் ஃபுல்லா புரியும். இருந்தாலும் இதுல வந்து ஒரு டிட் பிட்ஸ் நம்ம எப்படி பாகவதம் எல்லாம் எப்படி படிச்சோம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் இங்க அங்க எல்லாம் படிச்சோம் அந்த மாதிரி இதுல வந்து சைத்தன்ய சரிதாமிருதா நிறைய கோட்ஸ் வரும், அதுல இருந்து படிக்கலாம். ஓகே, சோ மொத்தம் வந்து யாரெல்லாம் அந்த 6 கோஸ்வாமிஸ் யார், நம்ம தான் இது பகவத்கீதா படிக்கும்போது படிச்சிருக்கோம். இருந்தாலும் வந்து ஒரு ரிப்பீட் பண்ணோம். ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, அவ 2 பேரும் பிரதர்ஸ், சொந்த பிரதர்ஸ். அதுக்கப்புறம் இவெல்லாம் கசின்ஸ் தான். ரகுநாத தாச கோஸ்வாமி, ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி, ஸ்ரீ கோபால பட்ட கோஸ்வாமி, ரகுநாத பட்ட கோஸ்வாமி. இது வரைக்கும் எங்களுக்கு இன்னும் தெரியாது. இன்னும் வந்து நெட்லயே இன்னும் போடல. அவ வந்து ஒரே ஒரு விஷயம் லைட் கொஞ்சம் இதா இருக்கு, அதிகமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்லியிருந்தேன், இவ வந்து கசின். இவளோட வந்து போட்டோ, இண்டிவிஜுவல் போட்டோ ரூப கோஸ்வாமி எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் கிடைக்கிறதே இல்லை. இல்ல 6 கோஸ்வாமியோட தான் நெட்ல ரொம்ப தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. சோ இன்கேஸ் உங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரி இண்டிவிஜுவல் பிக்சர்ஸ் கிடைச்சதுனாக்கா கொடுத்தோம்னா அந்த இது போட்டுடுவேன் நான் இதுல. ஓகே, அப்புறம் வந்து 6 கோஸ்வாமியோட வந்து மொத்தம் 40 மேல 46 ஸ்லைடும் வருது. ஸோ ஐ கட் இட் இன்டூ ஹாஃப். இன்னைக்கு வந்து ஹாஃப் தான் பார்க்க போறோம், நாளைக்கு அடுத்த கிளாஸ்ல வேற பாதி ஹாஃப் பார்க்கலாம். சோ இது வந்து பாக்கி இப்ப ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி சொந்த பிரதர்ஸ் சொன்னேன். பாக்கி எல்லாருமே கசின்ஸ் தான். இப்ப எல்லாருமே ரகுநாத தாச கோஸ்வாமி, ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி, ஸ்ரீ கோபால பட்ட கோஸ்வாமி அண்ட் ரகுநாத பட்ட கோஸ்வாமி. எஸ். அப்புறம் நம்ம வந்து பிரேயர், நார்மல் பிரேயர். யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இப்ப நம்ம ஜெயப்பிரியா மாதாஜி, தீபா செல்வன் மாதாஜி அண்ட் முருகன் பிரபுஜி, உங்க 3 பேர்ல என்ன செலக்ட் பண்ணிருக்கேன். நீங்க 3 பேர்ல யாரு சொல்ல போறீங்க? வாசிக்கவா மாதாஜி? தாராளமா வாசிங்க, நடைமுறைக்கா பாக்கணுமே. வாசிக்கிறேன் மாதாஜி. ஃபுல்லாவே வாசிச்சறவா இல்ல பாதி மட்டும்? பாதி பாதி படிங்களேன். நீங்க பாதி படிக்க, வேற யாரு படிக்கிறதுக்கு ரெடியா இருக்கா அவளுக்கு கொடுக்கலாம் சான்ஸ். ஓகே மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகாய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्दे अहं श्री गुरोः श्रीयुतपदकमलं श्री गुरुन् वैष्णवांश्च श्री रूपं जाक्रजातं सह गण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सवादूतं परिजनसहितं। कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् शरण ललिता श्री विशाखान्वितांश्च च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्तान्त राधा कान्तान्त नमोस्तुते। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. மாதாஜி ஃபர்ஸ்ட் கிளாஸா தெரியாது. தீபா செல்வன் படிக்கிறா இல்ல முருகன் பிரபுஜி படிக்க போறா? நான் படிக்க மாதாஜி. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரம்மண்ய சித்தாய ஜகஸ்திதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகா வசந்தாய கிருஷ்ணாய பிரேம பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நமோ கௌர திவிஷாய நமக. குரவே கௌர சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ணாய பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி இது நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரணி நிர்மலேஸ்வர शून्यवादी
पाषाण्डाय देवधारणी जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैतार गदाधर श्री वासागी गौर भक्तवृत्त हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे Thank you so much, हरे Mataji. कृष्ण माताजी இம்ப்ரூவ்மெண்ட் தான், ஏன்னா இன்னும் கொஞ்சம் பண்ணணும். எங்கிட்ட நன்னா படிச்சோம்னு சொல்லிட்டு வரதே இல்லை இல்லையா? எவ்வளவு படிச்சாலும் மாதாஜி ஏதாவது குத்தம் சொல்லிட்டே இருக்கா அப்படின்னு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இது வந்து ஷட் கோஸ்வாமி அஷ்டகம்னே இருக்கு. அஷ்டகம்னா 8 ஸ்டான்ஸா இருக்கிறது தான் அஷ்டகம். ஓகே, இந்த 8 இது 6 கோஸ்வாமியோட ஒரு அஷ்டகம் பண்ணியிருக்கா. சோ அது வந்து இவர் என்ன பேர் அவரோட ஆச்சாரிய ஸ்ரீனிவாச ஆச்சாரியா விரச்சிதம் ஷட் கோஸ்வாமி. அவர் தான் வந்து இது எழுதியிருக்கார். He has written. Okay, so this I'll just start. Hare Krishna. தமிழ்ல இருக்கு இல்லையா, கொஞ்சம் கஷ்டம். I'll try. कृष्णो कीर्तन कान नर्तन परो प्रेमामृतांबो निधि धीरा धीर जन प्रियो प्रिय करो निर्मत्सरो पूजितो श्री चैतन्य कृपा परो भुवि भुवो भारावहंतारको वंदे रूप सनातनो रघुयुगो श्रीजीव गोपालको नाना शास्त्र विचारणैक निपुणो सद्धर्म संस्थापको लोकानां हितकारिणो त्रिभुवने मान्यो शरण्याकरो राधा कृष्ण पदारविंद भजन आनंदेन मद्दालिको वंदे रूप सनातनो रघुयुगो श्रीजीव गोपालको श्री गौरांग गुणानुवर्णन विदो श्रद्धा समृद्ध्यन् विदो पापोताबनिकृन्दनोदनुवृतां गोविन्दकानामृदैः आनन्दाम्बुदिवर्धनैकनिपुणो कैवल्यनिस्तारको वन्दे रूप सनातनो रघुयुगो श्रीजीव गोपालको त्यक्त्वा धूर्णमशेषमण्डलपति श्रेणीं सदा तुच्छव भूत्वा दीनगणेशको करुणया कौपीनगन्धाश्रितौ गोपी भावरसामृताप्तिलहरी कल्लोलमग्नौ मुहुर्वन्दे रूप सनातनो रघुयुगो श्रीजीव गोपालको पूजत् कोकिलहंस सारसगणा कीर्णे मयूराकुले नानारत्न निबद्ध मूलविटप श्रीयुक्त वृन्दावने राधा कृष्ण महर्निशं प्रभजतो जीवार्तदो यो मुदा वन्दे रूप सनातनो रघुयुगो श्रीजीव गोपालको संख्यापूर्वक नाम गानदिभिः कालावसानीकृतो निद्राहार विहारकादिविजिदो सात्यन्तदीनो च यो राधा कृष्ण गुणस्मृति राधा कृष्ण गुणस्मृतिर्मधुरिमा आनन्देन सम्मोहितो वन्दे रूप सनातनो रघुयुगो श्रीजीव गोपालको राधा कुण्डतटे कलिन्दतनया धीरे च वंशीवटे प्रेमोन्मादवसादशेषदशया क्रस्तोप
प्रमस्तौ प्रमद्धौ सदा गायन्तौ च कथा हरिर्गुणवरं भावाभिभूतौ मुदा वन्दे रूपसनातनौ रघुयुगौ श्रीजीवगोपालकौ हे राधे व्रज देविके च ललिते हे नन्दसूनो कुतः श्रीगोवर्धन कल्पपादपतले कालिन्दी वने कुतः कोशन्ताव इति सर्वतो व्रजपुरे कोतिर्महाबिम्बलो वन्दे रूप सनातनो रघुयुगो श्रीजीवगोपालकौ इति श्री श्रीनिवास आचार्य विरचितं षड् गोस्वामी अष्टकं सम्पूर्णम्. இப்ப இவ அந்த 6 கோஸ்வாமிஸ் வந்து என்ன சொல்லுவா வந்து ஒரு அவளை பார்த்துதான் நம்ம படிக்கணும். எப்படி வந்து டிவோட்டியா இருக்கணும்னாக்கா அவளை பார்த்து படிக்கணும். ஏன்னா அவளோட லைஃப் ஹிஸ்டரியில அவ எப்படி ஹம்பிளா இருந்து எந்த மாதிரி லைஃபை லீட் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அந்த இதுதான் நம்ம படிக்க போறோம். அண்ட் தேர் த பெஸ்ட் டிவோட்டிஸ் தான் அவளை மாதிரி இதுதான் பெஸ்ட் டிவோட்டி. நம்ம எல்லாம் ஏனோ நானும் தான் இருக்கும், ஆனா வேற வழி இல்ல, கலியுகத்துல இப்படிதான் இருக்க முடியும். அண்ட் நம்ம வீட்டுல இருக்கிறதுனால ஃபேமிலியில இருக்கும் போது நமக்கு எவ்வளவு டைம் கிடைக்கிறதோ அவ்வளவுதான் நமக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஆனா அவளும் அப்படி இல்லை, வீட்டையும் திறந்து வைஃப் மனைவி மக்கள் எல்லாத்தையும் திறந்து அந்த மாதிரி போயிட்டு வெரி சிம்பிள் லிவிங் தேர் அவ வந்து வாழ்ந்துட்டு இருந்தா. ஸோ பட் அவள்கிட்ட நம்ம கொஞ்சம் கொஞ்சம் படிக்கலாம். அதனால இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணதே ஷட் கோஸ்வாமி அஷ்டகம். அப்புறம் ஒரு பிரபுஜி ஒரு வரும். இப்ப இந்த வாரம் வந்து 2 பாகமா நம்ம பண்ணலாம். ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கிறது ஸ்ரீ ரூப கோஸ்வாமி. இது வந்து சைத்தன்ய சரிதாமிரதால இந்த இது இருக்கு. யாருக்கு சைத்தன்ய சரிதா மாதாஜிக்கு தெரியல, ஜெயஸ்ரீ மாதாஜி தெரியுமா? அந்த ஒரு டியூன்ல பாடணும் இருக்கேளா? ஜெயஸ்ரீ மாதாஜி டியூன் தெரியாது மாதாஜி, படிக்க தெரியும். முருகன் பிரபுஜிக்கு தெரியுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எனக்கு நான் கேட்டுக்கிறேன் மாதாஜி. எனக்கு படிக்கிறது கஷ்டமா இந்த 8 பாடலும் 8வது மகன் கிருஷ்ணர் கிட்ட இட்டும் போய் எங்களை விட்ட மாதிரியே எனக்கு அந்த அவ்வளவு அருமையா ராகத்துல பாடுனீங்க மாதாஜி. நீங்க எங்களுக்கு நாங்க பஜன் கிளாஸ்ல சொல்லித்தரா பிரபுஜி. அதையும் ஸ்டூடெண்ட் தான் நாங்க. நான் உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட் தான். ஐ ஜஸ்ட் லேர்னிங். படிச்சேன் இங்க வந்து அப்படியே சொல்ல வேண்டியதுதான். ரொம்ப அருமையா இருந்தது மாதாஜி. இது மாதாஜி அத குரூப்ல ஷேர் பண்ணுங்க மாதாஜி. நான் பண்றேன், இன்னைக்கு பண்றேன் நான். இது வந்து சைத்தன்ய சரிதம்ல ஒரு தனி டியூன்ல தான். இப்ப நம்ம பாகவதம் படிக்கணும் ஒரு டியூன் இருக்கிறா போல, இது வந்து ஒரு டியூன்ல சொல்லுவா. ஓகே, இப்ப நான் மறந்து விட்டேனே. இப்ப அந்த ராகம் தானே வருது எனக்கு. Anyway, I will try. மதுராத்தே பாத்தையில ரூப் வருது இல்ல. எனிவே எப்படியோ சொல்லிடலாம், பரவாயில்ல. அது வந்து இட்ஸ் நாட் ராகம். ஒரு நிமிஷம், இன்னும் ஒண்ணு கூட இருக்கு. அது சைத்தன்ய ராகம். மதுராத்தே பாத்தையில ரூபா சனாதனா துய்சேன பதி கைல பக்தி பிரச்சாரணா. நமக்கு பகவத்கீதா டியூன் தான் வருது. முதல்ல அது படிச்சிருக்கோம். ஓகே, இது வந்து எனிபடி கேன் சே. டியூன்லாம் ஒண்ணுமே இல்ல, தெரிஞ்சா ரொம்ப நல்லது. சைத்தன்ய சரிதம்க்கு ஒரு தனி டியூனே இருக்கு. ரைட் நோ ஐ டோன்ட் நோ. அப்ப இது யார் படிக்கிறாள்? மீனிங் யார் படிக்கிறாள்? எனிபடி படிக்கவா மாதாஜி? இந்த என்னது ஸ்லோகம் படிச்சுட்டு மீனிங் படிப்போம். ஓகே மாதாஜி. மதுரா தே பாதலை ரூப சனாதனா தூய் சேனா பதி கைல பக்தி பிரச்சாரம். பக்தி வழிபாட்டை போதிக்க சைத்தன்ய பகவான் 2 தளபதிகளான ரூப கோஸ்வாமி மற்றும் சனாதன கோஸ்வாமி ஆகியோரை விருந்தாவனத்திற்கு அனுப்பினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து இப்ப முள்ள ஃபுல்லா நமக்கு தான் சொன்னீங்க, கொஞ்சம் ஸ்னிப்பெட்ஸ் மாதிரி தான், ஒரு ஃபியூ பாயிண்ட்ஸ் தான் கொடுத்துப்பா. அப்ப நமக்கு வந்து ஃபுல்லா படிக்கணும்னா சைத்தன்ய சரிதாமிரதா தான் இவளை பத்தி படிக்கணும்னா அந்த புக்கு தான் படிக்கணும். சோ இதுல இந்த ஸ்லோகத்தை என்ன கொடுத்திருக்கேன்னா, பக்தி வழிபாட்டை போதிக்க சைத்தன்ய பகவான் 2 தளபதிகள், மினிஸ்டர்ஸ் மாதிரி. அவ ஆக்சுவலி ஒரு முஸ்லிம். அப்பெல்லாம் அந்த இவ இருந்த காலம் எப்படின்னா 500 years பிஃபோர்ல முஸ்லிம் தான் ஆண்டு இருந்தா இல்லையா. அப்ப அவள்கிட்ட தான் இவெல்லாம் வேலையா இருந்திருக்கா. ஒரு ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் மாதிரி அவ இருந்திருக்கா.
சோ வந்து அந்த பக்தி மார்க்கத்துல கொண்டு போறதுக்கு போதிக்க சைத்தன்ய பகவான் 2 தளபதிகளான ரூப கோஸ்வாமி மற்றும் சனாதன கோஸ்வாமி 2 பேரும் பிரதர்ஸ் ஆகியோரை பிருந்தாவனத்திற்கு அனுப்பினார். இப்ப நம்ம ஸ்ரீல பிரபுபாதோட ஸ்டோரி எல்லாம் பார்த்தோம் இல்லையா? அவரோட குருஜி என்ன சொன்னார், போயிட்டு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல எல்லாம் போயிட்டு கிருஷ்ணா பிரச்சாரம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. எல்லாருமே இந்த குருமார்கள்லாம் என்ன மாதிரி ஒரு இது என்னது கட்டளை விடுறாளோ அது அப்படியே கண்ணை மூடி நம்ம வந்து they will just follow. ஏன்னா குரு தான் அவளுக்கு வந்து வழிகாட்டுறான் எல்லாத்துக்கும். ஸ்பிரிச்சுவல் லைன்ல அதான் குரு என்ன சொல்றாரோ அது கேட்கணும். சோ இவ சொல்லியிருக்கா 2 பேரும் போயிட்டு இது சைத்தன்ய பகவானை வந்து இது பிருந்தாவனத்துக்கு அனுப்பினார். அவர் இருந்த சமயம் அது. ஓகே, நெக்ஸ்ட் என்னது இது ரூப பிரணாம். ஓகே, நெக்ஸ்ட் யாரு? இப்ப யாரு? பபிதா மாதாஜி படிச்சது இல்லையா? நம்ம அல்பபெட்லயே போலாமா? தீபா செல்வா மாதாஜி படிக்கும். இதான் நம்ம இப்ப படிச்சோமே அதேதான். ஆமா. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் சாப்பிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி விஸ்வ பதாந்திகம். பகவான் சைத்தன்யரின் விருப்பத்தை நிறைவேற்றும் பணியை ஜட உலகத்திற்கு நிறுவிய ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதர் அவரது தாமரையின் கீழ் எனக்கு எப்போது அடைக்கலம் கொடுப்பார். ஹரே கிருஷ்ண மாதா. பகவான் சைத்தன்யர் விருப்பத்தை நிறைவேற்றார் இவர் எல்லாம் போயிட்டு. ஆனா எனக்கு எப்போ அவர் வந்து அடைக்கலம், அவர் பண்றதெல்லாம், அவர் சொல்றதெல்லாம் நான் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். பட் எனக்கு வந்து அவரோட லோட்டஸ் வீட்ல நமக்கு தங்க இடம் வேணும் அப்படின்னு சொல்லுவோமே, அவர் பாத சரண கமலத்துல நம்ம எப்போ போய் அவர் கூட அங்க அவருக்கு அங்க போயிட்டு நம்ம எப்போ சேவை பண்ணுவோம் அப்படின்னு. சோ இவர் வந்து அந்த ஸ்லோகத்தை இதுதான் எழுதியிருக்கு. பகவான் சைத்தன்யரின் விருப்பத்தை நிறைவேற்றும் பண்ணி ஜட உலகுக்கு நிறுவிய ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதர் அவரது சைத்தன்ய மாபிரபோடு சரண கமலத்தில் தாமரையின் கீழ் எனக்கு எப்பொழுது அடைக்கலம் கொடுப்பார் அப்படின்னு ரூப கோஸ்வாமியோட இது பிரணாமம். எஸ், இது வந்து ஒருத்தரா படிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நீங்க தீபா செல்வம் அதை படிச்சுட்டு அப்புறம் யாரு அல்பபெட்டிக்கல் நீங்க தான் சொல்லணும். ஜே அப்புறம் தான் கே வருது. ஜெயப்பிரியா 6 விட்டுட்டேன். ஜெயப்பிரியா மாதை படிக்கணும். அப்புறம் வந்து ஜெயஸ்ரீ மாதை படிக்கணும். ஜெயப்பிரியா சனாதன கோஸ்வாமியும் ரூபா கோஸ்வாமியும் பரத்வாஜ கோத்ராவை சேர்ந்தவர்கள். இது பரத்வாஜ முனியின் குடும்பம் அல்லது சீடர் வரிசையை சேர்ந்தவர்கள் என்பதை குறிக்கிறது. ஸ்ரீ அனுபமா, ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி மற்றும் ஸ்ரீ ரூப கோஸ்வாமி ஆகியோர் சகோதரர்கள். ஸ்ரீ சைத்தன்யா மகாபிரபுவை சந்தித்த பிறகு ஸ்ரீ ரூபா கோஸ்வாமி அரசு பணியை ராஜினாமா செய்தார். மேலும் அவர் சைத்தன்ய பகவானை சந்திக்க பிருந்தாவனத்திற்கு சென்ற போது வல்லபா அவருடன் சென்றார். முதலில் அவர்கள் மதுராவுக்கு சென்றனர். அங்கு அவர்கள் சுபத்ராயா தன்னை பராமரித்து சுபுத்திராயா என்ற மனிதரை சந்தித்தனர். அவர் உலர் எரிபொருளான மரத்தை விற்று தன்னை பராமரித்து வந்தார். அவர் ஸ்ரீ ரூப கோஸ்வாமி மற்றும் அனுபமாவை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். மேலும் அவர்களுக்கு பிருந்தாவனத்தின் 12 காடுகளை காட்டினார். இவ்வாறு 1 மாதம் பிருந்தாவனத்தில் வாழ்ந்துவிட்டு மீண்டும் சனாதன கோஸ்வாமியை தேடி சென்றனர். ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் ஒரு பிரீஃப் சொல்றேன். இது என்ன நடந்திருக்குன்னா, இவ 2 பேரும் வந்து 2 பிரதர்ஸ் இல்லையா, ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமி. எனக்கு கொஞ்சம் தான் தெரியும், நிறைய தெரியாது. இப்ப இதோட பேக்ரவுண்ட் நான் சொல்லலாம். வேற கோஸ்வாமியோட எனக்கு அவ்வளவா தெரியாது. சோ நெக்ஸ்ட் மேபி ஐ வில் லேர்ன் இன் டெல். அப்போ இப்ப என்னன்னாக்கா, அந்த மினிஸ்டர்ஸா இருந்திருக்கா அந்த ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல முஸ்லிம்ஸ் ஆண்டு வந்துட்டு இருந்த அந்த காலத்துல. சோ அவளுக்கு வந்து பேரு கூட சேஞ்ச் பண்ணிட்டா. என்ன பேரு? காசி சனாதன காசா தானா? சாகர மல்லிகா. சாரி மாதாஜி, சாகர மல்லிகா தபிரகாசா. அப்படி பேரு கூட அவளுக்கு எல்லாம் எப்படின்னா ரொம்ப இது சோ ஸ்ட்ராங் இன் தியர் இது இல்லையா. அவ வந்து என்கிட்ட நீ வேலை பண்ற, நீ காஸ்ட் கூட மாறணும், உன் பேரு மாறணும் அப்படின்னு. ஆனா இவ உள்ளூர் எப்படின்னா தேர் ஆல் ஹிந்துஸ்னா நார்மல் நம்ம இருக்கிற போல அந்த வழிபாடு எதுக்கு வேண்டியில. அதுவாளுக்கு கிருஷ்ணா பக்தா மாதிரி இருக்கா. ஆனா வந்து பேரையே மாத்திட்டா. நீ எங்க கம்பெனில வேலை பண்ற, கவர்மெண்ட்ல வேலை பண்ற, அப்ப அவன் பேரும் வந்து முஸ்லிம் பேரு பண்ணி வச்சுட்டான். ஆனா உள்ளூரை இவ வந்து ஏகின்றிருந்தா, எப்படப்பா இதை விட்டு வெளியில வரலாங்க. ஆனா என்ன பண்ணார், ஃபர்ஸ்ட் ரூப கோஸ்வாமி வெளியில போயிட்டார். எல்லாத்தையும் ஓடில அவர் சொல்லிட்டு வெளியில வந்துட்டார். பணம் எல்லாம் வாங்கி அந்த செட்டில்மெண்ட் எல்லாம் பண்ணுவாளே கவர்மெண்ட்ல,
அதெல்லாம் பண்ணிட்டு ஹி ஜஸ்ட் வாக்ட் அவே. எனக்கு வந்து இந்த ஜாப் வேண்டாம், எனக்கு நான் விட்டுடுறேன், இந்த வேலையை விட்டுடுறேன்னு வந்துட்டார். ஆனா இவர் சனாதன கோஸ்வாமி தேடி சென்றனர். டு மை நாலேஜ் சனாதன கோஸ்வாமி ஃபர்ஸ்ட் போனாரு, தெரியல. அதுல 2 பேர்ல யாரோ ஒருத்தர் வந்தார். அப்புறம் இன்னொருத்தர் வந்து அதுல சிக்கின் இருந்தார். அவரும் வெளியில வரும்போதுதான் கவர்மெண்ட் அவளுக்கு வந்து தெரிஞ்சு போயிட்டு, இவ 2 பிரதர்ஸும் எஸ்கேப் பண்ண பாக்குறான், நம்ம கம்பெனில இருந்து வெளியில போற பாக்குறான்னு சொல்லிட்டு அட்டாக் இது ஜெயில போட்டு துன்புறுத்தி எல்லாம் பண்ணினான். அப்புறம் இன்னும் இருக்கு, நிறைய இவளோட ஸ்டோரி இருக்கு. சோ இதுல என்ன, இந்த நம்ம இதுல படிச்சோம், அதுல என்ன கொடுத்துருக்குனாங்க, சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி, பரத்வாஜ கோத்திரம். இப்ப நம்ம இதுல கோத்திரம் எல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா, அந்த நம்ம எந்த முனிவர்களோடு வம்சத்துல நம்ம வந்துட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எல்லா வீட்லயும் ஒரு கோத்திரம் தெரியும். கோத்திரம் தெரியலன்னா ஐ திங்க் விஷ்ணு கோத்திரம் சொல்றான்னு நினைக்கிறேன். சோ அந்த மாதிரி சொல்லிக்கலாம். சோ ஒரு கோத்திரம், ஒரு ரிஷி, ஏன்னா முதல்ல அந்த 7 ரிஷிகள் தானே இருந்தா, அதுல இருந்து தானே ஒருத்தரா பிறந்து அந்த மாதிரி வம்சம் வளர்ந்துட்டே வந்திருக்கு இல்லையா. சோ வந்து இவ 2 பேரும் பரத்வாஜ கோத்ராவை சேர்ந்தவர்கள். இது பரத்வாஜ முனிவரின் குடும்பம் அல்லது சீடர் வரிசை சேர்ந்தவர்கள் என்று குறிக்கிறது. அதனாலதான் அவ கேட்பா. நார்மலி இந்த வந்து நம்ம கோயிலுக்கு எல்லாம் போச்சுன்னா அந்த அர்ச்சகர் எல்லாம் கேட்பா, என்ன கோத்திரம், என்ன நட்சத்திரம் எல்லாம் கேட்பா இல்லையா, அந்த எந்த வம்சத்துல வந்திருக்கள்னு தெரியறது. அப்புறம் அதுல வந்து ஸ்ரீ அனுப்பமான்னு சொல்லிட்டு இவரோட பேரு வெளியில வரல. ஆக்சுவலி இது படிக்கும் போது எனக்கே இது வந்து படிக்கும் போதுதான் நான் அந்த தமிழாக்கம் பண்ணும்போது தான் தெரிஞ்சது. ஸ்ரீ அனுப்பமாவும் இவ கூட பிரதர்ஸ் தான். இவளோட பிரதர், ஒன் ஆஃப் த பிரதர்ஸ் இஸ் அனுப்பமா. ஸ்ரீ அனுப்பமா ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி மற்றும் ஸ்ரீ ரூப கோஸ்வாமி ஆகியோரின் சகோதரர்கள். இவ 3 பேரும் சகோதரர்கள். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை சந்தித்த பிறகு ஸ்ரீ ரூப கோஸ்வாமி அரசு பணியை ராஜினாமா செய்தார். அந்த ஆன்மீகத்துல போனோம்னு தெரிஞ்ச உடனே இதெல்லாம் ஒன்னும் துச்சமா தோணிடுது. நமக்கு இதுலதான் ரொம்ப ருச்சி இருக்கு அப்படின்னு. எப்பவுமே அப்படித்தானே, ஹையர் டேஸ்ட் இருந்துனாக்கா சின்ன டேஸ்ட் வந்து விட்டுடுவோம் நம்ம. ஐயோ இதுல எல்லாம் என்ன இருக்கு, ருச்சியே இல்லையே, இதுதான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போவோம் இல்லையா, அந்த மாதிரி. சோ இவர் வந்து வேலையெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து சைத்தன்யா பிரபு அவருக்கு சேவை பண்ணிட்டு அந்த பஜன கோஷ்டியில இருக்கலாம் அப்படின்னு. சோ சைத்தன்ய மகாபிரபு சந்தித்த பிறகு ஸ்ரீ ரூப கோஸ்வாமி அரசு பணியை ராஜினாமா செய்தார். மேலும் அவர் சைத்தன்ய பகவானை சந்திக்க விருந்தாவனத்திற்கு சென்ற போது வல்லபா அவருடன் சென்று, வல்லபான்னு சொல்லிட்டு வல்லபராயா அப்படின்னு அவர் கூட இருந்தார். முதலில் அவர்கள் மதுராவிற்கு சென்றார். அங்கு அவர்கள் சுப்புத்தி ராயா அப்படிங்கிற ஒரு மனிதரை சந்தித்தார். அவர் உலர் எரிபொருள், ஐ திங்க் இதுன்னு நினைக்கிறேன், அந்த உலர் எரிபொருளான மரத்தை விற்று தன்னை பராமரித்ததா. விறகு இது வச்சுட்டு விறகெல்லாம் விற்பாளே, மரத்தெல்லாம் கட் பண்ணி உலர் விறகுதான், இது விறகுதானே வேணும். அந்த காலத்துல எல்லாம் அடுப்பு அப்படித்தானே எரிய விட்டு இருந்தார். சோ அந்த மாதிரி அதோட பிசினஸ் பண்ணிட்டு இருந்தார். அவர் தன்னை பராமரித்து வந்தார். அவர் ரூப கோஸ்வாமி மற்றும் அனுப்பமாவை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். மேலும் அவர்களுக்கு விருந்தாவனத்தில் 12 காடுகளை காட்டினார். நிறைய அதோட இதெல்லாம் இருக்கு, பாட்டெல்லாம் இருக்கு. சோ நெக்ஸ்ட் நம்ம இதுல அதெல்லாம் பாடலாம். அப்போ நிறைய விருந்தாவனத்தை விட எது நன்னா இருக்கு, எந்த காடு நன்னா இருக்கு அப்படின்னா. ஓகே, அப்ப அவர் வந்து இந்த காடுகளை எல்லாம் கட்டி, இந்த காட்டுல இருந்தா நம்ம வந்து மரம் எல்லாம் எடுத்து வித்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இவ்வாறு 1 மாதம் விருந்தாவனத்தில் வாழ்ந்துவிட்டு மீண்டும் சனாதனரை தேடி கோஸ்வாமியை தேடி சென்றனர். இவ வந்து சனாதனரை தேடிட்டு போறா. இங்க என்ன ஆகுதுன்னாக்கா, ஒரு நிமிஷம். நெக்ஸ்ட் யார் படிக்க போறாள்? ஜெயஸ்ரீ மாதாஜி. கங்கையின் போக்கை தொடர்ந்து அவர்கள் அலகாபாத் அல்லது பிரயாக தீர்த்தத்தை அடைந்தனர். ஆனால் சனாதன கோஸ்வாமி வேறு வழியில் வந்ததால் அவர்கள் அவரை அங்கு சந்திக்கவில்லை. மேலும் சனாதன கோஸ்வாமி மதுராவுக்கு வந்தபோது ரூபா மற்றும் அனுப்பமாவின் வருகையை பற்றி அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. ரூப கோஸ்வாமியும் அனுப்பமாவும் பெனாரஸில் சைத்தன்ய மகாபிரபுவை சந்தித்த போது சனாதன கோஸ்வாமியின் பயணங்களை பற்றி அவரிடமிருந்து கேள்விப்பட்டு வங்காளத்திற்கு திரும்பி மாநிலத்துடன் தங்கள் விவகாரங்களை சரி செய்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் உத்தரவின் பேரில் இறைவனை காண ஜெகநாதபுரி சென்றனர். ஸ்ரீ ரூப கோஸ்வாமி குடும்ப உறவுகளை விட்டுவிட்டு செல்வத்தை பின்வருமாறு பிரித்தார். படிக்கலையா மாதாஜி? தேவை 25 படிக்கிறேன் மாதாஜி, கேக்குறதா? விட்டு போயிடுச்சு. அப்ப நான் ஸ்டாப் பண்ணிட்டோம்னு கேட்கவே இல்லை. 50% கேட்கவே இல்லை. 50% கிருஷ்ணர் மற்றும் வைஷ்ணவர்களின் சேவை, 25% குடும்ப உறுப்பினர்கள், 25% அவசரத்திற்கு பின்னர் தப்பிக்க சனாதன கோஸ்வாமியால் பயன்படுத்தப்பட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதான் இதுல போடுற ரூப கோஸ்வாமி வந்து ஃபர்ஸ்ட் அவர் தான் வெளியில வந்தார். தப்பிக்க இல்ல ஃபர்ஸ்ட் சனாதன தான் வெளியில வந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் ரூப கோஸ்வாமி அந்த இதுல இருந்து வெளியில வந்துட்டார். அதுல வந்து ரூப கோஸ்வாமி எப்படி முதல்ல இருந்து பாக்கலாம். இவ வந்து அங்கிருந்து அப்புறம் கங்கை இதுக்கு போனா அலாபாத்.
அங்க போயிட்டு பிரயாக் தீர்த்தத்தை அடைந்தனர். அதனால் ஆனால் இவர் சனாதன அவரும் வந்து வெளியில வந்துட்டார். இந்த கவர்மெண்ட் இது என்னது ஜாப்ல இருந்து வெளியில வந்துட்டு அவர் வேறு விதம். அப்பெல்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, கம்யூனிகேஷன் கிடையாது. எப்படி தெரியும்? அவர் நடந்து வரும்போது அவர் வேற வழியா வந்திருக்கா, இவ வேற வழியா போயிருக்கா. சோ அவ வந்து சந்திக்கல. ஆனா அவர் வந்த இடத்துல வந்து இவ சொல்லியிருக்கா, உங்களை தேடிண்டு வந்து உங்க பிரதர் ரூபா கோஸ்வாமி, அந்த வேற அவர் என்ன பேரு படிச்சோமே, அவ எல்லாரும் வந்து போயிருக்கா, அவங்களை தேடின்னு தான் போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ரூபா கோஸ்வாமி அனுபவா பனாரசி சைத்தன்ய மகாபிரபுவை சந்தித்த போது சனாதன கோஸ்வாமி பயணங்களை பற்றி அவரிடமிருந்து கேள்விப்பட்டு வங்காளத்திற்கு திரும்பி பெங்கால் அவரிடம் மாநிலத்துடன் தங்கள் விவகாரங்களை சரி செய்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் உத்தரவின் பேரில் அவ வந்து அங்கிருந்து வங்காளம்னா பெங்கால் போயிட்டு அங்கிருந்து ஒரிசா, இப்ப ஜெகநாத் புரி எல்லாம் நம்ம சொல்றோமே அப்படி போயிருக்கா. இப்ப எல்லாம் நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு டிராவலிங். அப்பெல்லாம் நடந்து போவா, ஏதோ ஒரு காட்டுல போவாளா இருக்கும். காட்டுனா அந்த இது என்னது மாட்டு வண்டியோ வண்டியில அப்படி போவாளா இருக்கும். இட் வாஸ் டேக்கிங் டைம் அந்த மாதிரி. சோ அந்த வந்து ஜெகநாத் புரி அந்த பகவானை காண்றதுக்கு அவ போயிருக்கா. சோ ரூப கோஸ்வாமி என்ன பண்ணிருக்கா, இதெல்லாம் இந்த டிட்பிட்ஸா கொடுத்ததுனால ஒரு கோர்வே இருக்காது. இட்ஸ் நாட் லைக் ஒரு ஸ்டோரி படிக்கிற போல இருக்காது, சும்மா அதனாலதான் பாயிண்ட் ஹைலைட்ஸ் அப்படி கொடுத்துருக்காவா. அப்புறம் வந்து ரூப கோஸ்வாமி ஜாப் எல்லாம் விட்டுட்டு வந்தோன்னு அந்த செட்டில்மெண்ட் கிடைக்கிறது. அது என்ன பண்ணினார், 50% என்ன பண்ணார், கிருஷ்ணர் மற்றும் வைஷ்ணவர்கள் சேவைக்கு வேண்டி உபயோகித்தார். எனக்கு இது படிக்கும் போது என்ன நினைவு வந்ததுனாக்கா, பபிதா மாதாஜி இல்ல மாதாஜி நாங்க எல்லா ஸ்பான்சர்ஷிப்பா புக் வாங்கினா வாங்கியாச்சு, ஸ்பான்சர்ஷிப்பா பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. என்ன சாப்பிட வேண்டாமா அப்படின்னு நினைச்சுப்பேன் நான். வாட் எவர், ஹரே கிருஷ்ணா. அப்ப அவர் வந்து 50% கிருஷ்ணர் மற்றும் வைஷ்ணவர்கள் சேவை செய்யறதுக்கு 50% எவ்வளவு செட்டில்மெண்ட் எவ்வளவு வந்திருக்குமோ எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டார். பாக்கி இருக்கிற 50%ல 25% குடும்ப உறுப்பினர்களுக்கு கொடுத்தாரு. ஏன்னா நம்மளோ வெளியில வரப்போறோம், அவ பாவம் சாப்பிடறதுக்கு கஷ்டப்படுவாள்னு சொல்லிட்டு அதுல இருந்து 25% கொடுத்துட்டு பாக்கி இருக்கிற 25% கால் பாகம் தான் அவசரத்திற்கு. நமக்கு ஏதாவது அவசரம் ஏதாவது வேண்டி இருக்குமே, நம்ம இனிமே போறோமே, அதான் வீடை விட்டுட்டு சைத்தன்ய மகாபிரபுவோட வெளியில சுத்த போறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவசரத்திற்கு பின்னர் தப்பிக்க சனாதன கோஸ்வாமியின் அவரோட பணத்தையும் வந்து இவர் யூஸ் பண்ண இது பயன்படுத்தப்பட்டது. ஓகே, அது வந்து இன்னும் இந்த பெரிய ஸ்டோரி படிக்கும்போது அது வந்து எஸ் நிறைய இருக்குது. ஓகே, இது யார் படிக்கிற? ஐ திங்க் முருகன் பிரபுஜி படிக்கிறா. ஐ திங்க் இஸ் ஒன்லி லெஃப்ட் நவ. படிக்க முடியாதுன்னா தென் ஐ வில் படிக்கிறா. மாதாஜி படிங்க. எஸ், அவர் அவர் ஜெகநாதபுரியில் ஹரிதாச தாக்கூராவை சந்தித்தார். அங்கு அவர் சைதன்ய பகவானையும் அவரது மற்ற கூட்டாளிகளையும் சந்தித்தார். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ரூபா கோஸ்வாமி கையெழுத்தை புகழ்ந்து பேசுவார். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் விருப்பத்துக்கு ஏற்ப ஸ்ரீல ரூப கோஸ்வாமி வசனங்களை இயற்ற முடியும். மேலும் அவரது இயக்கத்தால் அவர் லலிதா மாதவா மற்றும் விதக்தா மாதவா என்ற 2 புத்தகங்களை எழுதினார். சனாதன கோஸ்வாமி மற்றும் ரூபா கோஸ்வாமி ஆகிய 2 சகோதரர்களும் வைஷ்ணவ மதத்திற்கு ஆதரவாக பல புத்தகங்களை வெளியிட வேண்டும் என்று சைதன்ய பகவான் விரும்பினார். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி ராசாச்சரியா அல்லது பக்தி சேவையின் சாரத்தை அறிந்தவர் என்று விவரிக்கப்படுகிறார். கௌடிய வைஷ்ணவர்களின் ஸ்ரீ ரூபா கோஸ்வாமியை பின்பற்றுபவர்கள் ரூபானுகஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஸ்ரீ நரோத்தமா தாச தாகூரா பாடுகிறார், ஸ்ரீ ரூபா மஞ்சரி பதாசே மோர் சம்பதா சே மோர் பஜனை பூஜனா. ஸ்ரீரூப மஞ்சரியின் ஸ்வராஜாவின் ஸ்ரீ ராதாவின் பணிப்பெண்ணாக இருந்து ரூபா கோஸ்வாமியின் நித்திய வடிவம். பாதங்கள் மட்டுமே என்னுடைய ஒரே செல்வம், எனது சேவை மற்றும் வழிபாட்டின் ஒரே பொருள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் இதை நம்ம புரியறது கஷ்டமா இருக்கும். So I'll try to explain. எனக்கும் வந்து நான் ஃபுல் ஸ்டோரி எல்லாம் படிச்சது கிடையாது. பட் இருந்தால் இது என்ன கொடுத்துருக்கோம் அதுல கொஞ்சம் கோர்த்து I will try to explain. ஓகே, இவ வந்து இதுக்கு போயிட்டா இல்லையா, அந்த பெங்காலுக்கு போனாங்களே, அங்க வந்து யாரை சந்தித்தா, சைத்தன்ய மகாபிரபுவை சந்தித்தார்கள். அவர்கள் ஜெகநாத்புரியில் ஹரிதாஸ் தாக்கூராவை சந்தித்தார். அங்கு அவர் சைத்தன்ய பகவானையும்
அவரது மற்ற கூட்டாளிகள் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவளெல்லாம் அவர் வந்து சந்தித்தார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ரூப கோஸ்வாமியின் கையெழுத்தை புகழ்ந்து, ஏன்னா அவரோட கையெழுத்து நல்லா இருக்கும், அப்ப அவர் வந்து புகழ்ந்து பேசியிருக்காரு. புகழ்ந்து பேசின மாத்திரமே என்ன சொல்லியிருக்காரு, புக்ஸ் எல்லாம் எழுது, நிறைய புக்ஸ் எல்லாம் எழுது. இப்போ நம்ம ஸ்ரீல பிரபுபாதரோட இல்லையா பக்தி சித்தாந்த சரஸ்வதி அவரோட குரு, அவரும் அப்படிதான் சொல்லியிருக்காரு. ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றாங்க, உனக்கு எப்பெல்லாம் பணம் கிடைக்கிறதோ நீ வந்து புக்ஸ் பிரிண்ட் பண்ணு அப்படின்னு. அப்புறம் அவர் எழுதவும் ஆரம்பிச்சார் இல்லையா, அதனால இப்ப நம்ம இதெல்லாம் படிக்கிறோம் பிகாஸ் ஆஃப் பிரபுபாதர் தான். சோ அத வந்து எழுது, உங்களுக்கு நிறைய புக்ஸ் படிக்கணும், நிறைய புக்ஸ் எழுதணும், அந்த மாதிரி ஒரு ஆசை. ஏன்னா இதோட ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருந்தது. அப்போ சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்க, நீ ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கு, நீ நிறைய புக் எல்லாம் எழுது அப்படின்னு. அப்ப அவர் என்ன புக் எழுதினார், ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு விருப்பத்திற்கேற்ப ஸ்ரீல ரூப கோஸ்வாமி வசனங்களை இயற்ற முடியும், இயற்ற முடியும் இல்ல, நான் தான் சொன்னேன், கரெக்ஷன் பண்ணல நான் இன்னும். அவர் வந்து இயற்றினார். அவரோட வசனங்கள்னா அவர் சொன்ன பேச்செல்லாம் ஒரு இந்த போயட்ரி வடிவமா, ஒரு கவிதை வடிவமா அவர் வந்து அவரால் எழுத முடிஞ்சது. மேலும் அவரது இப்ப நம்ம படிக்கிறோம் சைத்தன்ய சரிதாமணி, இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ஒன்லி ராகம் எனக்கு இதாயிடுது, அது நிறைய வரும். நான் அப்பதான் அந்த இது பஜன் பாட்டு பாடினதுனால அது ராகம் அதே ராகம் தான், அந்த லிங்கரிங்கா இருக்கும், அதனால வரல. சோ அது வந்து அப்புறம் அவர் வந்து அதை எழுதி வசனங்களை இயற்றினார். மேலும் அவரது இயக்கத்தால் அவர் என்னெல்லாம் லலித மாதவா மற்றும் விதக்த மாதவா என்று 2 புத்தகங்களை எழுதினார். சனாதன கோஸ்வாமி மற்றும் ரூப கோஸ்வாமி ஆகிய 2 சகோதரர்களும் வைஷ்ணவ மதத்திற்கு ஆதரவாக பல புத்தகங்களை வெளியிட வேண்டும் என்று சைத்தன்ய பகவான் இது விரும்பினார். அப்புறம் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி ராசாச்சாரியா என்று பக்தி சேவையின் சாரத்தை அறிந்தவர் என்று விவரிக்கப்படுகிறார். அவருக்கு வந்து இப்போ நம்ம இவருக்கெல்லாம் ஒரு பேர் பட்டம் எல்லாம் கொடுத்துடுவா இல்லையா, நம்ம ஸ்ரீல பிரபுபாதருக்கெல்லாம் இப்படி பக்தி சித்தாந்த பக்தி வேதாந்தன்னு ஒரு பேரு, அவரோட குருஜிக்கு பக்தி சித்தாந்தன்னு பேரு. அந்த மாதிரி இவருக்கு என்னதுனாக்கா, இவருக்கு ராசாச்சாரியா, பக்தி ராசாச்சாரியான்னு பேர் கொடுத்துருக்கா. ஏன்னாக்கா அவர் பக்தி சேவையில் அந்த சாரத்தை அறிந்தவர். அதனால அப்புறம் கௌடிய நம்ம இப்போ என்ன வைஷ்ணவல இருக்கோம், கௌடிய வைஷ்ணவ தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு பேசுவாங்க. சோ கௌடிய வைஷ்ணவர்கள் ஸ்ரீ ரூபா கோஸ்வாமியை பின்பற்றுபவர்கள். கௌடிய வைஷ்ணவாசே நிறைய குருஜியை பின்பற்றார். ஆனா யார் ரூபா கோஸ்வாமியை பின்பற்றாரோ அவளுக்கு என்ன பேரு, ரூபானுகஸ் சொல்லிட்டு பேர். அது உங்களுக்கு வரும், நீங்க இப்ப level 2 level 3 எல்லாம் பண்றவாளுக்கெல்லாம் வரும். அது you will come across this topic. ரூபானுகஸ் சொல்லிட்டு எல்லாம் வரும், ரூபானுகஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். அப்புறம் ஸ்ரீ நரோத்தம தாச தாக்குரா பாடுகிறார். அவர் ஒரு பாட்டு பாடுறார். அவரும் வந்து இப்ப ரூப கோஸ்வாமியோட டிசைபிள்னா அவரையே குருவா நினைச்சுட்டு அவர் வந்து உருகி நிறைய பாடுறார், நிறைய எழுதுறாரு. அப்படி சோ அவர் வந்து என்ன எழுதுறாரு, ஸ்ரீ ரூப மஞ்சரி பதா சே மோர் சம்பதா சே மோர் பஜன பூஜனா, அந்த மாதிரி பாடுறார். அதோட என்ன அர்த்தம்னா, ஸ்ரீ ரூப மஞ்சரியன் பிரஜாவில் அவர் பிரஜபூமினா தெரியும் இல்லையா, கிருஷ்ணர் இருந்த அந்த இடத்தோட பேரு. அங்க வந்து ராதா கிருஷ்ணா, அவரோட ராதாக்கு நிறைய சகிகள் உண்டு, அதுல ஒன் ஆஃப் த சகி தான் இவர் அப்படின்னு சொல்லி இவர் எண்ணிட்டு இருக்காரு. இவர் அப்படி நினைக்கிறாரோ, நான் தான் அந்த சகி, ராதாவோட சகி, நான் சகினா அது ஃப்ரெண்டு, அது என்ன சொல்வார், சகினா தெரியும் இல்லையா, அந்த நாட் ஓன்லி ஃப்ரெண்ட், எல்லாமே பண்ணி தோழிதான், பட் ரொம்பவே எல்லாமே பண்ணி கொடுப்பாளே அவளுக்கு. அதுக்கு என்ன சொல்லுவா, கூடவே இருந்து அவளை சிங்காரிச்சு அதெல்லாம் பண்ணுவாள். ஏன்னா ராதாராணி வாஸ் இது பிரின்சஸா இருந்தா இல்லையா, அப்ப அவ கூடவே இருப்பான் எப்பவுமே. சோ ராஜாவில் ஸ்ரீ ராதாவின் பணிப்பெண்ணாக இருந்த ரூப கோஸ்வாமியின் நித்திய வடிவம் அப்படின்னு பாதங்க அந்த மாதிரி உள்ள ரூப கோஸ்வாமி பாதம் தான் எனக்கு வந்து ஐ திங்க் ஆஃப் தட் பாதம் ஒன்லி, வேற ஒண்ணுமே எனக்கு வந்து இது இல்லை. ஐ எம் நாட் கான்சென்ட்ரேட்டிங் ஆன் எனிதிங் எல்ஸ் அதர் தென் ரூப கோஸ்வாமியோட பாதங்கள் அப்படின்னு. பாதங்கள் மட்டுமே என்னுடைய ஒரே செல்வம், எனது சேவை மற்றும் வழிபாட்டின் ஒரே பொருள். எனக்கு அதுதான் ஒரு எய்ம். எனக்கு அவரோட பாதம், அந்த பாதத்துல போய் சேரணும். வாட் எவர் ஐ எம் டூயிங் அந்த அவரோட ரூப கோஸ்வாமியின் பாதத்தில் நான் சமர்ப்பிக்கிறேன். அப்ப அந்த மாதிரி உள்ளவளுக்குன்னா ரூபானுகஸ் பேர். தேர் ஆர் ஃபாலோவர்ஸ் ஆஃப் ரூப கோஸ்வாமி. எஸ், இதுவும் கொஞ்சம் பெருசா இருக்கு. நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, படிக்கட்டுமா? படிங்க. அப்புறம் வேற என்ன அடுத்த பேஜ் வந்து? அடுத்த பேஜ் திறந்திருக்கேன். தெரியறதா? தெரியுது. ரூபா கோஸ்வாமி இல்லையா? ரூபா ஹரே கிருஷ்ணா. ரூபா கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமிக்கு கீர் பாயசம் தயாரிக்க விரும்பினார். அதற்கான பொருட்களை ராதாராணி தானே வழங்கினார். ரூபா
ரூபா கோஸ்வாமி மீண்டும் அப்படி ஆசைப்படுவதை சனாதன கோஸ்வாமி தடை செய்தார். தினமும் ஒரு பசுபால் கறக்கும் இடத்தை கோவிந்த தேவா கண்டுபிடித்தார். மற்றொரு சந்தர்ப்பத்தில் கோஸ்வாமிகள் ராதாகிருஷ்ணர் மற்றும் அவர்களது கூட்டாளிகளின் பிரிவின் பரவச உணர்வுகளை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தனர். ஸ்ரீ ரூபா கோஸ்வாமிக்கு மூச்சு விட தொடங்கியது. அவர் இதயம் எரிவது போல் உணர்ந்தார். ஒரு கட்டத்தில் அவர் பெருமூச்சு விட்ட போது அங்கிருந்த பக்தர் ஒருவரின் உடலில் அவரது மூச்சு விழுந்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த பக்தரின் உடலில் ஸ்ரீ ரூபாவின் சுவாசம் தொட்ட இடத்தில் ஒரு கொப்பளம் ஏற்பட்டது. ஒன்னுக்கு ஒண்ணு தொடர்பு இருக்காது. பட் எனக்கு யார் கொடுத்திருக்காளோ, இந்த இங்கிலீஷ்ல கொடுத்திருக்காளோ அதை வந்து நான் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்திருக்கேன். சோ சடன்லி இங்க வந்து கோவிந்த தேவா யாருன்னு கேட்டேன்னு எனக்கே தெரியாது. கோவிந்த தேவர் கண்டுபிடித்தார். அப்ப அந்த கோவிந்த தேவர் சடன்லி எங்க கேம் அப்படின்னா அது அவரோட இம்பார்ட்டன்ட் இது. அது அப்ப படிச்சுக்கலாம். அண்ட் இன் ஃபியூச்சர்ல நம்ம வந்து திரும்பி இவாளோட இன்னும் டீட்டெயிலா படிக்கும் போது இட் வில் ஹெல்ப் அஸ். சோ இதுல என்ன கொடுத்திருக்குன்னா ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமிக்கு கீர்னா தெரியும் இல்லையா, பாயசம். அது வந்து ஹிந்தியில வந்து கீர் சொல்லுவாங்க. இந்தியன் நார்தர்ன் லாங்குவேஜ். அப்ப ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமிக்கு அவருக்கு அது பிடிக்குமே சொல்லிட்டு கீர் அந்த இது பாயசம் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாம் he was prepared. அதுக்கு வந்து வேண்டிய சாமானம் எல்லாம் ராதாராணி வந்து கொண்டு கொடுக்குறாங்க. சோ அதை பார்த்துட்டு வந்து இவருக்கு ரொம்ப தப்பாப்பட்டிருக்கு. யாருக்கு? சனாதனி அப்படி எல்லாம். அப்ப இவர் திரும்ப ஆசைப்பட்டிருக்காரு. ரூபா கோஸ்வாமி திரும்பி இன்னும் ஒரு நாளைக்கு சனாதன கோஸ்வாமிக்கு வேண்டி பாயசம் பண்ணலாம்னு சொன்னோன்னு இவர் வந்து தடுத்திருக்காரு. அப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, இந்த ஆசையெல்லாம் வச்சுக்க கூடாது. ஏன்னா ராதாராணி யாரு இல்லையா, அவ வந்து நமக்கு சாமானம் பொருள் எல்லாம் வாங்கி கொடுக்குறா. அதை வச்சு சமைச்சு வந்து எனக்கு பாயசம் கொடுக்காதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தடை செய்தார். தினமும் ஒரு பசு பால் கறக்கும் இடத்தை கோவிந்த தேவர் கண்டுபிடித்தார். நான் ஐ டோன்ட் நோ, அவருக்கு இந்த பால் கறக்கிறதுல இருந்து ஏதாவது இருக்கும். அதனாலதான் இவ வந்து இந்த பாயசம் வச்சா அது ஏதாவது இருக்கும் கதை. பட் ஹூ இஸ் கோவிந்த தேவர் எனக்கு தெரியாது. ஐ நீட் டு ஆக்சுவலி சைத்தன்ய சரிதாமிரத்தை ஃபுல்லா படிச்சுட்டு தான் இதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஓகே. அப்புறம் மற்றொரு சந்தர்ப்பத்தில் ஒரு நாளைக்கு என்ன ஆகுதுன்னா, கோஸ்வாமிகள் ராதாகிருஷ்ணர் ஸ்டோரியில இருக்கவே தெரியும் இல்லையா, தோ தே வர் வெரி லவ்விங் ஈச் அதர், தே குட் நாட் யுனைட். அவளுக்கு வந்து ரொம்ப ஆசை இருக்கு. ஏன்னா ராதாராணி கிருஷ்ணரோட அவ இது தானே, அம்சம் தானே, அந்த மாதிரி. சோ அவ வந்து ரொம்ப அட்டாச் டு ஈச் அதர். அவர்களை மற்றும் அவர்களது கூட்டாளிகள் யாரு, கோஸ்வாமிகள், ராதாகிருஷ்ணர் மற்றும் அவரது கூட்டாளிகளின் பிரிவின் பரவச உணர்வுகளை பற்றி விவாதித்துக் கொண்டே. அவரோட அப்பெல்லாம் டாபிக் என்னன்னா இதுதான். இப்ப நம்ம டாபிக்ல என்ன இருக்கு, யார் எவனை கொன்னான், யார் எவனை கொள்ளை செய்தான், இந்த டாபிக் தான் நம்ம பேசுறோம். அந்த காலத்துல அப்படி இல்லை. they were talking only about கிருஷ்ணா. அவளுடைய விரக தாபம் இந்த இதெல்லாம் தான் அவ பேசிட்டு இருந்தா. கிருஷ்ணரும் ராதையும் மெயின் சேரலை அந்த மாதிரி எல்லாம். சோ அதை வந்து பேசிட்டு இருக்கா, அவ விவாதித்துக் கொண்டிருந்தனர். ஸ்ரீ ரூப கோஸ்வாமிக்கு மூச்சு தள்ளர். அவ்வளவு அவளுக்கு பக்தி. அதை அப்படியே உள்வாங்கி, இந்த ஸ்டோரி எல்லாம் உள்வாங்கி அவளுக்கு வந்து ரூப கோஸ்வாமிக்கு ஒரு மாதிரி இப்படி மூச்சு திணறல் வந்துட்டு என்ன எடுத்தா இது தொடங்கியது. அவர் இதயம் எரிவது போல உணர்ந்தார். ஒரு கட்டத்தில் அவர் பெருமூச்சு விட்டார். சொல்லிட்டு ஒரு பெருமூச்சு விடும்போது அந்த சுவாசம் வந்து ஒருத்தரோட மேல பட்டுடுத்தோம். ஒருவரின் உடலில் அவருக்கு மூச்சு விழுந்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த பக்தரின் உடலில் ஸ்ரீ ரூபாவின் சுவாசம் தொட்ட இடத்தில் ஒரு கொப்பளம்னாக்க அவ்வளவு உள்ள எரிஞ்சுண்டு அவருக்கு அவ்வளவு தாபம். அந்த இவாளோட கிருஷ்ணராதாவோட அந்த இதெல்லாம் உணர்ந்து அவருக்குள்ள அவ்வளவு வந்து ஹீட் இருந்திருக்கு. அவர் மூச்சு விடும்போது அந்த மூச்சு காத்து பட்டு ஒருத்தருக்கு வந்து கொப்பளமே ஆயிடுது. இவ்வளவு இஃபெக்டிவ். இவனா அவ்வளவு நல்ல பக்தாஸ். அது வந்து இட் இஸ் ஒன் ஆஃப் த இது என்னது டு ஷோ தட் அவெல்லாம் இவ்வளவு பெரிய பக்தாஸ். ஓகே. அப்ப இவர் என்னெல்லாம் புஸ்தகங்கள் எழுதினா, அதான் இது வந்து பண்ண மறந்துட்டேன். நிறைய மிஸ்டேக் வரும். நான் திரும்பி பார்க்கவே இல்லை, பண்ணி வச்சுட்டேன். அப்படி இதா இருந்தேன். நேத்திக்குதான் ஆரம்பிச்சேன். நேத்திக்கு சாயந்தரத்து மேல தான் ஆரம்பிச்சேன். எனிவே, சோ புக் இவர் என்னெல்லாம் புஸ்தகம் எழுதியிருக்கான்னு படிச்ச உடனே பக்தி ரத்னாகரத்தில் ஸ்ரீ ரூப கோஸ்வாமி தொகுக்கப்பட்ட புத்தகங்களின் பட்டியல் உள்ளது. ரத்னாகரா அது என்ன ஒரு இடத்தோட பேரா ஒட்டவர். அவருடைய அனைத்து புத்தகங்களிலும் பின்வரும் 16 வைஷ்ணவர்களிடையே மிகவும் பிரபலமானவை. சைத்தன்ய சரிதாமிரதா, ஆதி லீலா. சைத்தன்ய சரிதாமிரதாவே எப்படின்னா 3 பாகம் இருக்கு. 3 வால்யூம். பாகம்னா இது ஆதி லீலா, தட் இஸ் ஸ்டார்டிங், மத்திய லீலா, அந்திய லீலா. மாதாஜி படிச்சிருக்கா? ஜெயஸ்ரீ மாதாஜி இருக்கேன் மாதாஜி. ஓ, படிச்சுட்டு இருக்கா? வெரி குட். அப்போ வந்து இது அதான் அந்த அப்போ அதே இவ்வளவு பெரிய வால்யூம்லயே மாதாஜி நிறைய இருக்கும், ஸ்லோகம் நிறைய இருக்கும். சோ இது வந்து ஆதி லீலால 10.84 அதோட வந்து பர்பட்ல இது கொடுத்துருக்கு. என்ன கொடுத்துருக்குன்னா, அந்த என்னெல்லாம் புக்ஸோட பேரு: ஹம்சதூதா, உத்தவ சந்தேஷா,
கிருஷ்ண ஜென்ம திதி விதி, இதெல்லாம் பேர் தான். ஸோ ஐ நீட் நாட் ஹவ் டு எக்ஸ்பிளைன். இதெல்லாம் ஒன்லி பேர் கொடுத்துருக்கு. அப்புறம் வந்து 4, 5 2 சேர்ந்து கொடுத்துருக்கு. ராதாகிருஷ்ண கனோதேஷ தீபிகா அப்படின்னு. அதுல என்னன்னாக்கா பிருஹத் மேஜர் பார்ட் ஒண்ணு இருக்கும், அப்படி லகுனா சின்னதுன்னு அர்த்தம். மைனர் பார்ட் 4 and 5 டுகெதர். அது ஒரு டாபிக் ஒண்ணுதான், ஒண்ணு வந்து மேஜர், ஒண்ணு வந்து மைனர். அப்புறம் 6வது புக் என்னன்னாக்கா ஸ்தவமாலா. இது வந்து நம்ம பஜன் கிளாஸ்ல எல்லாம் நம்ம கேட்கலாம், ஸ்தவமாலால வந்து இந்த பாட்டு எடுத்தோம் அப்படின்னு. இது நெக்ஸ்ட் 7, 8, 9 என்னதுனாக்கா விதக்த மாதவா, லலித மாதவா, தான கேளி, கௌமுதி. இந்த 3 என்னன்னாக்கா டிராமாஸ். இதெல்லாம் இந்த நாடகங்கள் பகவான் கிருஷ்ணரின் பொழுதுபோக்குகளில் இருந்து பெறப்பட்ட அனைத்து மெல்லிசைகளையும் ஒருவர் புரிந்து கொள்ள முடியும். அது படிச்சதுனாக்கா, அந்த நாடகம் படிச்சோம்னாக்கா ஏன் இன்னாக்ட் பண்ணித்தனாலும் அது வந்து நமக்கு வந்து புரிதல் வரும் அப்படி. அப்புறம் 10வது புக் என்னன்னா பக்தி ரசாமிருத சிந்து. அதான் எது சொல்லுங்க, பக்தி ரசாமிருத சிந்து, நெக்டர் ஆஃப். நம்ம படிக்க போறோம் இப்பெல்லாம், அடுத்த level 3 level 4 எல்லாம் அதான் படிக்க போறோம். பக்தி ரசாமிருத சிந்து இப்ப level 2லயே ஆரம்பிக்க போறான். இந்த ஜனவரியில நான் தான் எடுக்க போறேன். அதுல வந்து நாட் ஓன்லி பகவத்கீதா, ஈஷோபனிஷத், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன். ஆக்சுவலி பக்தி சாஸ்திரி நான் படிக்கிறது இப்பதான் முடிச்சிருக்கோம் நாங்க. இது நெக்டர் ஆஃப் டிவோஷன் இப்ப level 2லயே ஆரம்பிச்சிருக்கா. கொஞ்சம் ஒரு பாட்டு வரும். ஸோ இட்ஸ் கோயிங் டு பி லிட்டில் டஃப் தான். எனவே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. எதுவுமே எந்த வேலையுமே நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் நினைச்சா அது பலு நமக்கு தெரியாது, அவ்வளவு ஒரு இது தெரியாது. அப்போ எவ்ரிதிங் இதெல்லாம் ஸ்கிரிப்சுரல் புக்ஸ் தானே இல்லையா? ஸோ டேக் இட். எதுவுமே இன்ட்ரெஸ்டிங்கா நம்ம படிச்சோம்னாக்கா அவ்வளவு கஷ்டம் தெரியாது. அப்ப இது வந்து பக்தி ரசாமிருத சிந்துன்னு அதுதான் இந்த தமிழ்ல போட்டிருக்கு. இட் இஸ் ஆக்சுவலி இது நெக்டர் ஆஃப் டிவோஷன். கிருஷ்ணருக்கான பக்தி சேவையின் சாராம்சத்தை ஒருவர் புரிந்து கொள்ள முடியும். அத்தகைய சேவையில் இருந்து ஒருவர் பெறக்கூடிய ஆழ்நிலை மென்மையானது. அந்த ரொம்ப டீப்பா படிச்சுன்னா புரியும் அது என்னது. அப்புறம் உஜ்வலா நீலாமணி தான், நீலமணி எஸ். அப்புறம் ஆக்யாத சந்திரிகா, மயூர மகிமா, பத்யாவளி, நாடக சந்திரிகா, லகு பாகவதாமிருதா. இவ்வளவு புக்கு அவர் எழுதியிருக்காரு. ஏதாவது சொன்னாரு, அவர் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எழுத புக்கு நிறைய எழுதி சொல்லிட்டு அவர் கொடுத்துருக்காரு. ஓகே. அப்புறம் இங்க வந்து ஒரு டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கேன். அந்த டெம்பிள் என்னதுனாக்கா கோவிந்தாஜி டெம்பிள். அது ஒரு பேரு வச்சு கோவிந்தாஜின்னு சொல்லிட்டு அந்த டெம்பிளோட பேரு. இந்த கனோதேஷ தீபிகா அந்த ஒரு புக்கு 180 ஐ திங்க் 180 ஸ்லோகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்ரீ ரூப கோஸ்வாமி இஸ் டிஸ்கிரைப் டு பி த கோபி நேம் ஸ்ரீ ரூப மஞ்சரி. நான் சொன்னேன் இல்லையா, ராதாராணியோட ஒன் ஆஃப் த கோபிஸோடு அவர் அவதாரமா இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்புறான். சோ அவர் வந்து டிஸ்கிரைப் ரூப கோஸ்வாமி என்னவா பாவிக்கிறான்னாக்கா ஒரு கோபி. அந்த கோபியோட பேர் என்னது, ரூப மஞ்சரி அப்படின்னு அந்த இதுல எழுதியிருக்கான். கனோதேஷ தீபிகால இருக்கு. ஓகே, இதுலதான் போட்டிருக்கேன். என்று கோபியாக விவரிக்கப்படுகிறார். முடிஞ்ச ரூப கோஸ்வாமி முடிஞ்சுட்டார். அடுத்தது சனாதன கோஸ்வாமி. இப்ப 6 கோஸ்வாமிகள்ல நான் 3 பிரிச்சிருக்கேன். இன்னைக்கு 3, நாளைக்கு அடுத்த கிளாஸ்ல 3. இப்ப 2வது தான் வந்திருக்காரு சனாதன கோஸ்வாமி. எஸ், இன்னும் நிறைய இருக்கு. இதை விட டீடைல்ஸ் நிறைய இருக்கும். ஆனா நமக்கு வந்து இப்ப இந்த சதாச்சாரம் வந்து கொஞ்சம் தான் நமக்கு வந்து சொல்லி கேட்க முடியும். அப்புறம் நம்ம வந்து புக் எல்லாம் வாங்கி படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப யாரு படிக்கிறது பாக்கி மாதாஜி? சங்கரன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க. ராமகேலியில் பின்னாடி போயிட்டு படிங்க. ராமகேலியில் சைத்தன்ய பகவானின் முதல் சந்திப்பு. ஆளும் முஸ்லிம் அரசாங்கத்திற்கு அடிபணிய வேண்டிய கட்டாயத்தில் ஸ்ரீ ரூபாவும் ஸ்ரீ சனாதனும் மந்திரிகளாகி ராமகேலியில் வாழ்ந்தனர். பகவான் ராமகேலியை தரிசித்து அவர்களை விடுவித்த பிறகு அவர்கள் கௌரங்க பெருமானின் சேவைக்காக அனைத்தையும் துறந்தனர். சனாதன சிறையிலிருந்து தப்பிக்கிறார். ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி நவாப் ஹுசைன் ஷாவால் சிறையில் அடைக்கப்பட்ட போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மதுராவுக்கு சென்றதாக ரூபா கோஸ்வாமியிடமிருந்து செய்தி கிடைத்தது. அதன் பிறகு சனாதன கோஸ்வாமி சிறை கண்காணிப்பாளரை இனிமையான கோரிக்கைகள் மற்றும் லஞ்சம் மூலம் திருப்திப்படுத்தினார். சிறை காவலரிடம் 7000 பொற்காசுகளை கொடுத்த பிறகு சனாதன கோஸ்வாமி விடுவிக்கப்பட்டார். பிறகு கங்கையை கடந்து தப்பி ஓடினார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்து இப்ப அதான் முன்னாடி நான் சொன்ன ஸ்டோரி. இதுலதான் சனாதன கோஸ்வாமியோட இதுல கொடுத்திருக்கா. பட் ஐ ஹட் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன். அந்த இதை நான் சொன்னேன், கொஞ்சம் ஒரு பாட்டு எனக்கு தெரியும். இது ராமகேலின்னு அந்த ஊரோட பேரு.
ராமகேலியில் சைத்தன்ய பகவானின் முதல் சந்திப்பு. அங்க எப்படி போய் பகவானை வந்து இவர் சைத்தன்ய மகாபிரபு எப்படி சந்திக்கிறார்? ஆளும் ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க முஸ்லிம் அரசாங்கத்தின் அடிப்பணிய வேண்டிய கட்டாயம். அவ வந்து கவர்மெண்ட் இதுலதான் இருந்திருக்கா, கவர்மெண்ட் ஜாப்ல தான் இருந்திருக்கா. சோ கட்டாயம் இல்லையா, எந்த ஜாப்ல இருக்கோமோ அங்க வந்து அவ என்ன ரூல் போடுறாளோ தானே நமக்கு ஃபாலோ பண்ணி ஆகணும் இல்லையா? அந்த மாதிரி இப்போ முஸ்லிம் ரூல்ல என்ன ஆச்சுன்னா, இப்ப சொன்னாள் இப்போ யாரு பபிதா மத்தை சொன்ன நேம் வாஸ் ஆல்சோ சேஞ்ச், எல்லாமே சேஞ்ச் பண்ணி they were following அந்த மாதிரி. ஆனா அவளுக்கு மனசார வந்து அது அக்செப்ட் ஆகலை. சைத்தன்ய மகாபிரபு பார்த்தோன்னே என்ன போரும், இங்க இருந்தது போரும், ஜாபையும் விட்டு நம்ம வெளியில வந்துடலாம்னு வந்துட்டாங்க. சோ ஆளும் முஸ்லிம் அரசாங்கத்திற்கு அடிப்பணிய வேண்டிய கட்டாயத்தில் ஸ்ரீ ரூபாவும் ஸ்ரீ சனாதனம் மந்திரிகளாகி ராமகேலி வாழ்ந்து வந்திருந்தார். அங்க ஜாப் பண்ணிருந்தார். பகவான் ராமகேலியை தரிசித்து அவர்களை விடுவித்த பிறகு அவர்கள் கௌரங்க பெருமானின் சேவைக்காக அனைத்தையும் தொடர்ந்தார். அப்புறம் இவர் சைத்தன்ய மகாபிரபு கூட கௌரங்கன்னா யாரு, கிருஷ்ணரை சேவை பண்றதுக்கு வேண்டி அவங்க வந்து எல்லாத்தையும் துறந்து, அவர் வீடு எல்லாத்தையும் துறந்து they followed சைத்தன்ய மகாபிரபு. சனாதன சிறையிலிருந்து தப்பிக்கிறார். அது என்னதுனாக்கா ஃபர்ஸ்ட் ரூபா கோஸ்வாமி தான் வெளியில வந்தார். அப்புறம் சனாதன கோஸ்வாமி வரும்போது அவன் ஒரு பிரதர் போயாச்சு, இன்னொருத்தனும் போறது பாக்குறானா, சிறையில் அடை அப்படின்னு சொல்லிட்டு அவனை சிறையில அடைச்சு விடுறான். ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி நவாப் ஹுசைன் ஷாவால் சிறையில் அடைக்கப்பட்ட போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மதுராவிற்கு சென்றதாக ரூபா கோஸ்வாமியிடம் இருந்து செய்தி கிடைத்தது. This is not related to this. பட் வந்து அந்த மாதிரி அவர் வந்து இங்க போயிருக்கார், மகாபிரபு எங்க போயிருக்கார், மதுராவிற்கு போயிருக்கான்னு சொல்லிட்டு ரூபா கோஸ்வாமி சொல்லியிருக்கார். அதன் பிறகு சனாதன கோஸ்வாமி சிறை கண்காணிப்பாளரை லஞ்சம்லாம் கொடுத்து இனிமையாக கோரிக்கைகள் வைத்து இனிமையா பேசி கொஞ்சம் லஞ்சம் எல்லாம் கொடுத்து ப்ளீஸ் என்னை விடுப்பா, எனக்கு இங்கேருந்து போனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சம் மூலம் திருப்திப்படுத்தினார். அவர் வெளியில போறதுக்கு அவருக்கு லஞ்சம் கொடுத்து சிறை காவலரிடம் 7000 பொற்காசுகளை கொடுத்த பிறகு சனாதன கோஸ்வாமி விடுவிக்கப்பட்டார். அப்புறம் 2 பேரும் கங்கையை கடந்து தப்பி ஓடினார்கள். எப்படி அங்கிருந்து விடுதலை பெறணும்னு சொல்லி தானே. எஸ், ஈசானம் சொல்லிட்டு ஒரு ஒன் ஆஃப் ஹிஸ் சர்வெண்ட், அவர் வந்து ஆல்மோஸ்ட் ரியலி கெட் சனாதனா கில்ட். எஸ், யார் படிக்கிறதுக்கு பாக்கி? ஹரே கிருஷ்ணா, இது எல்லாரும் படிச்சுட்டோம் இல்லையா? எஸ், அப்போ ஃபர்ஸ்ட் யார் படிக்க போற? யார் படிக்கட்டுமா மாதாஜி? நீங்க படிச்சே இல்லையா மாதாஜி ஒரு வாட்டி? ஆமா ஆமா, வேற யாரும் படிக்கலன்னா நான் படிக்கல. திரும்பி அந்த ருட்டீன் வருமே. ஃபர்ஸ்ட் யார் படிச்சா? பபிதா மாதாஜி படிச்சா. மாதாஜி படிங்க. ஈசான ஏறக்குறைய சனாதனரை கொன்று விடுகிறான். அவருடைய வேலைக்காரரில் ஒருவரான ஈசான 8 பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு அவரை பின்தொடர்ந்தார். சனாதன கோஸ்வாமியும் அவரது பணியாளரும் பனாரஸ் செல்லும் வழியில் ஒரு சிறிய ஓட்டலில் இரவு கழித்தனர். சனாதன கோஸ்வாமி மற்றும் அவரது வேலைக்காரரிடம் 8 பொற்காசுகள் இருப்பதை ஓட்டல் உரிமையாளர் அறிந்தார். அவர் அவற்றை கொன்று பணத்தை எடுக்க முடிவு செய்தார். இப்படி திட்டங்கள் வகுத்து ஓட்டல் உரிமையாளர் அவர்கள் கௌரவ விருந்தினர்களாக பெற்றார். இருப்பினும் சனாதன கோஸ்வாமி தனது வேலைக்காரரிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று கேட்டார். மேலும் 7 தங்க நாணயங்கள் எடுத்து சனாதனம் ஓட்டால் உரிமையாளரிடம் கொடுத்தார். இவ்வாறு மலைப்பாங்கான பகுதியை கடந்த வாரணாசியை நோக்கி செல்லும் உரிமையாளர் அவருக்கு உதவினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது அட்லீஸ்ட் கொஞ்சம் ஒரு லைனா இருக்கு. we can at least understand என்ன சொல்றீங்க இல்லையா? ஓகே, அதாவது ஈசானாவை கூட்டின்னு அவர் வந்து ஒரு அப்பெல்லாம் வந்து வெல் ஆஃப் பீப்புள் தான், ஒரு கூட பணியாள் மாதிரி யாராவது கூடாது. சோ அவர் கூட அவர் போற, அவர் கையில என்ன இருந்தது? ஈசானா கையில 8 பொற்காசுகள் இருந்தது. அதை எடுத்துட்டு 2 பேருமா போயிட்டு இருக்கா. சனாதன கோஸ்வாமியும் அவர் பணியாளும் பனாரஸ் செல்லும் வழியில் ஒரு சிறிய ஹோட்டலில் தங்கினார்கள். இரவை கழித்தனர். சனாதன கோஸ்வாமி மற்றும் அவரது வேலைக்காரனிடம் 8 பொற்காசுகள் இருப்பதை அந்த ஹோட்டல் உரிமையாளர் அறிந்தார். அப்ப என்ன பண்றாரு? சரி, அவ கிட்ட இருந்து பொற்காசுகள்னா எப்படியும் வந்து விலை ஜாஸ்தி தானே, அவ கிட்ட இருந்து எடுத்துக்கணும். அதுக்கு என்னது, கொலை பண்ணாலும் பரவாயில்ல. அப்ப அந்த காலத்திலேயே இருக்கா, நாட் வெரி லாங் எகோ இல்லையா, 500 years முன்னாடி தானே. அவரை கொன்று, அந்த தப்பு இப்ப நான் கரெக்ஷன் பண்ண போனேன், கெட் ப்ராப்பர் பண்ணா இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணணும். சோ அவரை கொன்று பணத்தை எடுக்க முடிவு செய்தார். எப்படி இவளை கொன்னு இவர்களை வரணும், அவர்களை கொன்று நம்ம அந்த காசை எடுத்துட்டு விடலாம்னு சொல்லிட்டு அவர் பிளான் பண்ணார். இப்படி திட்டங்களை வகுத்து ஹோட்டல் உரிமையாளர் அவர்களை கௌரவிச்சு விருந்தினரா அவர் வந்து இவளெல்லாம் வந்து வெல்கம் பண்ணிட்டு இருந்தார். இருப்பினும் இதெல்லாம் சனாதன கோஸ்வாமி என்ன பண்ணார்? தனது வேலைக்காரரிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று கேட்டார். அவருக்கே தெரியாது, ஏன்னா பணத்துல அவ்வளவுதான் இன்ட்ரெஸ்ட்.
வேலைக்காரன் எவ்வளவு நான் கொடுத்துருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னா அவர் சொல்றார், மேலும் பணம் எவ்வளவு இருக்கிறது என்று கேட்டார். மேலும் 7 தங்க நாணயங்களை எடுத்து இன்னும் மேலையும் கொடுத்து சனாதன ஹோட்டல் உரிமையாளர், நீ என்ன இவருக்கு தெரியாது இந்த பிளான் இருக்குன்னு, பட் இஸ் நாட் மோர் இன்ட்ரெஸ்டட் இன் தட் பணம், அதை விட பெரிய செல்வத்தை தேடி நீ போயிட்டு இருக்கா. சோ எடுத்து கொடுத்துட்டார். அப்புறம் என்ன, அவருக்கு இதுதானே ஒரு வேலை ஒண்ணுமே பண்ணாமே அந்த ஹோட்டல் உரிமையாளருக்கு பணம் கிடைச்சோடனே he became happy. அடுத்து சனாதன ஹோட்டல் உரிமையாளரிடம் கொடுத்தார். இவ்வாறு மலைப்பாங்கான பகுதியை கடந்து வாரணாசியை நோக்கி செல்ல உரிமையாளர் அவர்களுக்கு உதவினார். பிகாஸ் he became happy. கேட்கறதுக்கு முன்னாடி எடுத்து கொடுத்துட்டாலே, சோ அவளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டார் கிராஸ் பண்ணிட்டு போறதுக்கு. ஹரே கிருஷ்ணா. சத்தம் வருது. இப்ப நெக்ஸ்ட் யார் படிச்சால் மாதாஜி? ஜெயப்பிரியா மாதாஜி படிச்சான்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஜெயப்பிரியா மாதாஜி இருக்கலாம்? இருக்கேன் மாதாஜி, படிக்கவா? சனாதனர் பனாரஸில் இறைவனை சந்திக்கிறார். சனாதன கோஸ்வாமி இறுதியாக வாரணாசிக்கு வந்து சந்திரசேகரின் வாசல் முன் நின்றார். சைத்தன்ய மகாபிரபு அவரை உள்ளே அழைத்து அவர் ஒரு ஜென்டில்மேன் போல தோற்றமளிக்கும் வகையில் தனது ஆடையை மாற்றும்படி கட்டளையிட்டார். அவரது ஆடைக்காக அவர் தபனா மிஸ்ராவின் பழைய துணியை பயன்படுத்தினார். பின்னர் அவர் தனது விலையுயர்ந்த போர்வையை கிழிந்த புடவைக்கு மாற்றினார். ஹரே கிருஷ்ணா. தீபா செல்வம் அதை படிச்சிருக்கணும், இப்பதான் நான் ரியலைஸ் பண்ணேன். ஓகே, இதுக்கப்புறம் தீபா செல்வம் அதை படிங்க. ஓகே, இது இப்ப ஈஸி தானே இல்ல? அப்ப ரீச் பனாரஸ், இறைவனை அங்க சனாதனர் போயிட்டாங்க. அங்க சனாதன கோஸ்வாமி இறுதியாக வாரணாசிக்கு வந்து சந்திரசேகரின் வாசல் முன் நின்றார். அந்த சந்திரசேகர் இப்ப யாரு ஆயிடும், அதுல இஸ் ஒன் ஆஃப் த கேரக்டர்ஸ். ஓகே, அப்புறம் சைத்தன்ய மகாபிரபு அவரை உள்ளே அழைத்து, குட் ஃப்ரெண்ட் ஆஃப் தேர்ஸ், உள்ளே அழைத்து அவர் ஒரு ஜென்டில்மேன் போல தோற்றமளிக்கும் வகையில் தன்னுடைய ஆடைகளை எடுத்து கொடுத்தார், கட்டளையிட்டார். என்னோட ஆடையெல்லாம் போட்டுக்கோ, அந்த கிழிஞ்ச சட்டையெல்லாம் போட்டு இருக்காது. அவரது ஆடைக்காக அவர் தபனா மிஸ்ராவின் பழைய துணியை பயன்படுத்தினார். பின்னர் அவர் தனது விலையுறந்த போர்வையை கிழித்து புடவைக்கு மாற்றினார். இது அறகுறையா இருக்கு, இது என்ன ஸ்டோரி எனக்கு தெரியாது. Later he exchanged his valuable blanket for a torn quilt. இது இங்கிலீஷ்ல படிச்சுடுறேன். Sanatana Goswami finally arrived at Varanasi and stood before the door of Chandrasekhara. Chaitanya Mahaprabhu called him in and ordered him to change his dress so that he would look like a gentleman. Okay. For his garment, he used an old cloth of Tapan Mishras. Later, he exchanged his valuable blanket for a torn quilt. Okay. இதுல என்ன தெரியறதுனாக்கா, பணத்துக்கு ஆசை இல்லை, விலை உயர்ந்த பொருளுக்கு ஒன்னும் ஆசை இல்லை, கிழிஞ்சதுன்னா கிழிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு தே எக்ஸ்சேஞ்ச் தட், நல்ல விலை உயர்ந்த பிளாங்கெட் கொடுத்துட்டு டோன் குயில்ட்ட போய் வாங்கி போட்டுக்கிறா அப்படின்னு. எஸ், நிறைய இருக்குது. இந்த மாதாஜி தீபா செல்வன் மாதாஜி இருக்கீங்களா? படிங்க. கொஞ்சம் படிக்கிறா மாதாஜி, நிறைய இருக்குது. படிக்கிறேன். சனாதனத்திற்காக இறைவனின் போதனைகள், சம மத்திய லீலா, அத்தியாயம் 20. ஸ்ரீ சனாதன கோசாமி இறைவனிடமிருந்தே பூரண உண்மையை பற்றிய அறிவை பெற்றார். முதலில் அவர்கள் உயிரினங்களின் அரசியலமைப்பு நிலைமையை பற்றி விவாதித்தனர். மேலும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சனாதன கோசாமிக்கு ஜீவாதாரம் என்னும் பகவான் கிருஷ்ணரின் ஆற்றல்களில் ஒன்றாகும் என்பதை விளக்கினார். இதற்கு பிறகு பகவான் பக்தி மார்க்கத்தை விளக்கினார். பூரண சக்தியமான ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி விவாதிக்கும் போது பகவான் பிரம்மன், பரமாத்மா மற்றும் பகவான் மற்றும் ஸ்வயம் ரூபம் தத் ஏகாத்மா மற்றும் ஆவேச எனப்படும் இறைவனின் விரிவாக்கங்களை பகுப்பாய்வு செய்தார். அவை வைபவ எனப்படும் பல்வேறு கிளைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு பகவான் பரமபுருஷ பகவானின் பல வடிவங்களை விவரித்தார். அவர் ஜட உடலின் கடவுளின் அவதாரங்கள், பரம புருஷ அவதாரங்கள், முன்வர்த்தன அவதாரங்கள், குண அவதாரங்கள் மற்றும் சக்தி வேஷ அவதாரங்கள் போன்ற அவதாரங்களை விவரித்தார். பகவான் கிருஷ்ணரின் வெவ்வேறு வயது பிரிவுகளான பால்ய மற்றும் பௌகந்தம் மற்றும் வெவ்வேறு யுகங்களின் வெவ்வேறு பொழுதுபோக்குகளை பற்றியும் விவாதித்தார். கிருஷ்ணர் இளமை அடையும் போது தனது நிரந்தர வடிவத்தை எப்படி அடைந்தார் என்பதை விளக்கினார். இந்த வகையில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சனாதன கோசாமிக்கு அனைத்தையும் விளக்கி விவரித்தார். பிறகு சனாதனர் விருந்தாவனம் சென்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்பதான் போதனை
இவ்வளவு நாளா எல்லாம் டைம் பாஸ் தான். அதுக்கப்புறம் போதனை பகவானை பத்தி கிருஷ்ணரை பத்தி நிறைய இதெல்லாம் சொல்லி அவள் விரிவாக்கம் பகவான் எப்படி எல்லாம் அவதாரம் எடுத்தார், ப்ளீனரி எக்ஸ்பென்ஷன்லாம் நிறைய இருக்கு இல்லையா, நம்ம அதை பத்தி எல்லாம் ஃபுல்லா அவருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்தாரு. இப்ப நான் இது சஹசான இதுதான் சைத்தன்ய சரிதாமிர்தம். அது வந்து நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் வந்து ஆதி லீல, இது வந்து மத்திய லீலால அது கொடுத்திருக்கு. சனாதனருக்கு இறைவனின் போதனைகள் கொடுக்கிறார். இப்ப நம்ம இதுலதான் போட்டிருக்கு, மத்திய லீலால தான் போட்டிருக்கு. அத்தியாயம் 20, ரொம்ப பெரிய வால்யூம், இதெல்லாம் படிக்கணும்னா பெருசு. ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி இறைவனிடமிருந்து பூர்ண உண்மையை பற்றி அறிவை பெற்றார். இவ்வளவு எல்லாம் போயிட்டு பகவான் சைத்தன்ய பிரபுவை வந்து நமஸ்காரம் பண்ணி சரணடைஞ்சு எனக்கு போதனை நிறைய இதெல்லாம் சொல்லுங்க பகவானை பத்தி, எனக்கு வந்து உண்மை உருவில் உள்ள பகவானை அறியணும்னு சொல்லிட்டு உள்ளது, இதெல்லாம் நீங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு. முதலில் அவர்கள் உயிரினங்களின் அரசியலமைப்பு நிலையை பற்றி விவாதித்தனர். அந்த இது என்னது உயிர் லிவிங் பீயிங்ஸ், ஆல் லிவிங் பீயிங்ஸை பத்தி அவ வந்து விவாதித்தார். மேலும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சனாதன கோஸ்வாமிக்கு ஜீவாதாரம் எவ்வாறு பகவான் கிருஷ்ணரின் ஆற்றல்களில் ஒன்றாகும் என்பதை விளக்குகிறார். எல்லா ஜீவத்திலையும் எல்லா எல்லா லிவிங் திங்ஸ்லயும் பகவான் இருக்கார், பரமாத்மா இருக்கார். எல்லாம் நம்ம பகவத்கீதை படிக்கணும் இல்லையா, அது எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றாரு. நம்ம ஆல்ரெடி பகவத்கீதை படிச்சுட்டு தான் இருக்கோம். ஸோ தட் ஆல் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்புறம் இதற்கு பிறகு பகவான் பக்தி மார்க்கத்தை விளக்கினார், எப்படி எல்லாம் பக்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். பூர்ண சத்தியமான ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி விவாதிக்கும் போது பகவான் பிரம்மன், பரமாத்மா மற்றும் பகவான் மற்றும் ஸ்வயம் தான் நம்ம வந்து சொன்னோம் இல்லையா, 3 டைப்ஸ் ஆஃப் இது என்ன சொல்லுவா, பகவானோட 3 டிஃப்ரெண்ட் டைப்ப வந்து பக்தாஸ் வந்து இது பண்றான், வழிபடுறான். என்ன வந்து ஃபர்ஸ்ட் பிரம்மன் ரூபம், இதெல்லாம் நம்ம வந்து சாப்டர் 1லயே வருது. பிரம்மன் ரூபம், பிரம்மன் ஒளி வடிவம், ஒளி வடிவமா இருக்கிற பகவான், அததான் வந்து பகவான நினைச்சுக்கிறார் சம் பீப்புள். இப்போ காலையில வந்து இப்போ சூரிய வெளிச்சம் வந்துச்சுன்னா சூரியனுக்கு எல்லாம் நமஸ்காரம் பண்ணி அதுக்கு அந்த அர்க்கியம் எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணுவான். இட்ஸ் நாட் ராங், பட் அவளுக்கு என்ன கன்சர்ன்னா சூரிய வெளிச்சம் இருந்தா அதுதான் பகவான் என்னடா. சில பேர் எப்படி இருக்காங்கன்னாக்கா 4 கை ரூபம், 4 கை, 2 கை இப்படி சங்கு சக்கரம், அப்புறம் கதை, அப்புறம் என்னது ஒண்ணு புஷ்பம், இதெல்லாம் வந்து இருக்கிற அந்த மாதிரி பகவான் தான் வந்து பகவான். பாக்கி எல்லாம் வந்து சூரிய இது ஒளி வடிவம் எல்லாம் பகவான் கிடையாது அப்படின்னு. தேர்ட் கேட்டகரி பீப்புள் இன்னும் ஒரு லாட் எப்படின்னாக்கா நம்மள மாதிரி ஹியூமன் பீங் மாதிரி, அது வந்து தெய்வம், தட் இஸ் பகவான் ரூபத்துல இருக்கிறவர் தான். அது இந்த 2 கை ரூபம், ஷியாமசுந்தர ரூபம் அப்படி சொல்லுவாங்க. இப்போ கிருஷ்ணர்லாம் அப்படிதான், கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் வச்சு நம்மள மாதிரியே ஒரு உருவம், 2 கை, ஒரு அதரம் மழை இருந்தது, அது ஒரு ஸ்லோகம் எல்லாம் இருக்கேன் என்ன வதனம் மதுரம் அதரம் மதுரம் அதெல்லாம். சோ அவர் நம்மள மாதிரியே இருப்பார் பாக்குறது. சோ அதுதான் பகவான் சொல்லிட்டு. சோ இந்த 3 டைப்ஸ் ஆஃப் வழிபடுறவங்களோடு அதை பத்தியும் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். பற்றி விவாதிக்கும் போது பகவான் பிரம்மன், பரமாத்மா மற்றும் பகவான் மற்றும் ஸ்வயம் ரூபம்னா தானே வந்து கிளீனர் வந்து இதை எக்ஸ்பென்ஷன் ஆகிறார். அவரே எக்ஸ்பென்ஷன், அவர் அவதாரம் எடுக்கிறது கிடையாது. அவதாரத்துல எப்படி அவர் இருக்கார், ஒரு சின்ன ஒரு மீனா அவதாரம், ஒரு மீனா மாறி அப்படி போறான்னு அவர் இருக்காரு இங்க. அப்புறம் வந்து கூர்மா அவதாரம், அந்த இது எல்லா அவதாரம் எடுக்கிறாரு. இது வந்து ஸ்வயம் ரூபம் அப்படி நிறைய அந்த மாதிரி கிளீனரி எக்ஸ்பென்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. எங்க போனேன்னா ஜீவ ஓகே இது ஸ்வயம் ரூபம், தத் ஏகாத்மா மற்றும் ஆவேசம் எனப்படும் இறைவனின் விரிவாக்கங்களை பகுப்பாய்வு செய்கிறார். இப்ப ஆவேச ரூபம்னா அந்த உக்கிரமா இருந்து ஒரு கொலை பண்ணி எல்லாம் பண்றாளே அந்த மாதிரி ஒரு அவதாரம் தான் இருக்கு. சோ ஆவேச ரூபம், அப்புறம் பகுப்பாய்வு செய்த இதெல்லாம் அவருக்கு வந்து சொல்லி கொடுத்தார். அவை வைபவம் எனப்படும் இந்த இதுக்கெல்லாம் வைபவம், that name what is given for all this expansionக்கு வைபவ அவதாரம், அவதாரம் இல்லை வைபவா அப்படின்னு சொல்லுவாங்க. பல்வேறு கிளைகளை பிரிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு பகவான் பரமபுருஷ பகவானின் பல வடிவங்களை விவரித்தார். பகவான் யாரு? சைத்தன்ய மகாபிரபு பரமபுருஷ பகவான், தட் இஸ் கிருஷ்ணரை பற்றி இது வந்து நிறைய அவரோட என்னெல்லாம் விரிவாக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்பிளைன் பண்றாரு. அவர் ஜட உலகில் கடவுளின் அவதாரங்கள் புருஷாவதாரம், புருஷாவதாரம்னாக்க ஹியூமன் பீங்கோட அவதாரம் எதெல்லாம் எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம 10 அவதாரம் பார்த்தோம் இல்லையா, அதுலயே நிறைய இருக்கு. நரசிம்மர்லாம் எப்படி பாதி மனுஷ ரூபம், பாதி இருந்து மிருக ரூபம் அப்படியெல்லாம். அப்புறம் ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம், அந்த மாதிரி பலராம அவதாரம் எல்லாம் நம்ம பாக்குறது அதெல்லாம் வந்து இதுதான் புருஷாவதாரங்கள். அப்புறம் மன்மந்திர அவதாரம், மன்மந்திரா இது இந்த இதெல்லாம் பார்த்தோமே 4th சாப்டர்ல வருமே. மன்மந்திரா ஒரு மன்மந்திரத்திலயும் வந்து அவதாரம் செய்யறார் பகவான். சோ அந்த மாதிரி அவதாரங்களும் சிலது இருக்கு. இதெல்லாம் வந்து பாகவதத்துல நிறைய இருக்கு.
அப்புறம் குண அவதாரங்கள் மற்றும் சக்தி வேஷப்படுறது, இது சக்தி ஆவேச அவதாரங்கள் போன்ற அவதாரங்களை அது எல்லாமும் டிஃப்ரெண்ட், என்னெல்லாம் டிஃபரன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்றார். பகவான் கிருஷ்ணரின் வெவ்வேறு வயது பிரிவுகளான பால்ய மற்றும் பௌகந்தம் மற்றும் வெவ்வேறு யுகங்களின் வெவ்வேறு பொழுதுபோக்குகளையும் பற்றி எல்லாம் டீட்டெயிலா அவரை பத்தி, கிருஷ்ணரை பத்தி ஒரு யுகத்துல எப்படி இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்றார். கிருஷ்ணர் இளமை அடையும் போது தனது நிரந்தர வடிவத்தை எப்படி அடைந்தார் என்பதை விளக்கினார். இஸ் ஆல்வேஸ், கிருஷ்ணரை பார்த்தா எப்பவுமே யங்கா தான் இருக்கார். அவர் ஏன்? பிகாஸ் அவர் உடல் நம்மள மாதிரி ஒரு இந்த உடல் கிடையாது. மெட்டீரியல் நம்மளோட இந்த பஞ்சபூதங்களால 5 பூதங்கள் இல்லையா, அந்த மாதிரி உடல் கிடையாது. அவர் ஆத்மா உடலும் அவரோட சேர்ந்து. அவர் டிஃப்ரெண்ட் அவரோட. அதெல்லாம் அவர் விளக்குறார். நம்ம அதான் பகவத்கீதையில என்ன படிச்சோமோ அதெல்லாம் அவருக்கு விளக்கிட்டு இருக்காரு. அப்புறம் இந்த வகையில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சனாதன கோஸ்வாமிக்கு அனைத்தையும் விளக்கி விவரிக்கிறார். இதெல்லாம் நம்ம சைத்தன்ய சரிதாமிரத படிச்சா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். எவ்ரிதிங் எல்லாம் பர்ஃபெக்ட், எல்லாம் தமிழ்ல கூட கிடைக்கிறது. அதனால நீங்க கொஞ்சம் கொஞ்சமா என்ன, அது ஹியூஜ் வால்யூம். பாகவதமே ஒரு 18 புக்ஸ் இருக்கு அப்படின்னா இது அதை விட பெருசா இருக்கும், நல்லா தடித்தடியா இருக்கும். அதனால நீங்க கொஞ்சம் கொஞ்சமா இன்ஸ்டால்மெண்ட்ல கூட வாங்கிக்கலாம். ஆனா தமிழ்ல வாங்கிக்கிறது நல்லது, ஏன்னா நல்லா புரிஞ்சு வரும். இங்கிலீஷும் நல்லதுதான், பட் தமிழ் நம்ம மாத்திர இது தாய்மொழியா இருந்ததுனால அப்ப இதெல்லாம் ஆக்சுவலி இதுதான் நமக்கு அசெட். பார்த்தா பாக்கியெல்லாம் நம்ம வாங்குற பொருள்ல வாங்குறோமே அதெல்லாம் அழிஞ்சு போறதுக்கு, கெட்டு போறதுக்கு எல்லாம் சான்ஸ் இருக்கு. இது அழியாத ஒரு நம்மளோட பொக்கிஷம் என்னன்னா இதுதான். அடுத்த வர வம்சத்துக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு நாலேஜ் கொடுக்குற கைடா இருக்கும். சோ நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிட்டு வாங்கிக்கணும். இந்த வகையில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சனாதன கோஸ்வாமிக்கு அனைத்தையும் விளக்கி விவரித்தார். பிறகு சனாதனர் விருந்தாவனம் சென்றார். இதெல்லாம் புரிஞ்சென்று he went to விருந்தாவன். எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? தீபா சொல்ல முடிச்சாச்சு. ஜெயஸ்ரீ ஜெயப்பிரியா இந்த மாதாஜி யாரு மாதாஜி? ஜெயஸ்ரீ கண்ணன் படிங்க. சனாதனர் பூமியில் இறைவனை தரிசிக்கிறார். ஜரிகன் காட்டில் விரதம் இருந்ததாலும் தண்ணீர் கெட்டதாலும் சனாதன கோஸ்வாமிக்கு உடம்பு அரிப்பு ஏற்பட்டது. வைஷ்ணவ ஆச்சாரம் என்பது ஒரு பக்தரின் ஆபரணம். ஒரு நாள் சனாதன கோஸ்வாமியை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வரவழைத்தார். அவர் யமேஸ்வர கோதாவுக்கு வர விரும்பினார். சனாதன கோஸ்வாமி கடலோர பாதை வழியாக இறைவனை அடைந்தார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சனாதன கோஸ்வாமியிடம் அவர் எந்த வழியில் வந்தார் என்று கேட்டதற்கு சனாதனம் பதிலளித்தது. ஜெகநாதரின் பல சேவகர்கள் ஜெகநாதர் கோவிலில் சிங்கத்வார வாயிலின் வழியே செல்கிறார்கள். எனவே நான் அந்த பாதையில் செல்லாமல் கடற்கரை வழியாக சென்றேன். சனாதன கோஸ்வாமி மணலின் உஷ்ணத்தால் காலில் எரியும் கொப்பளங்கள் இருப்பதை உணரவில்லை. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சனாதன கோஸ்வாமிகள் ஸ்ரீ ஜெகநாதரின் ஆலயத்தின் மீது மிகுந்த மரியாதை செலுத்துவதை பற்றி அறிந்து மகிழ்ச்சி அடைந்தார். அவரது நோய் அவரது உடலில் ஈரமான புண்களை ஏற்படுத்தியதால் சனாதன கோஸ்வாமி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை தழுவுவதை தவிர்த்து வந்தார். இருப்பினும் இறைவன் அவரை வலுக்கட்டாயமாக தழுவிக்கொள்வார். ஜெகநாதரின் தேரோட்டத்திற்கு பிறகு விருந்தாவனத்திற்கு திரும்பும்படி ஜெகநாதர் அறிவுறுத்தினார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஜெகதானந்த பண்டிதாவை தண்டித்தார். இறைவன் மீண்டும் அவரை தழுவிக்கொண்டார். இந்த அணைப்பிற்கு பிறகு சனாதன கோஸ்வாமி நோயிலிருந்து விடுபட்டார். அந்த ஆண்டு சனாதன கோஸ்வாமியை தன்னுடன் தங்கும்படி இறைவன் கட்டளையிட்டார். அடுத்த ஆண்டு ரத யாத்ரா திருவிழாவை பார்த்த பிறகு அவர் புருஷோத்தம கேத்திரத்தை விட்டு வெளியேறி பிருந்தாவனத்திற்கு திரும்பினார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி தான், ஸ்டில் சொல்லிடுறேன். ஜெரிகன் காட்டில் இங்க போறாரு பூரி ஜெகநாத். அந்த இடத்துக்கு போகும்போது சைத்தன்ய மகாபிரபுவை பாக்குறாங்க. சோ அங்க போற வழியில என்னது, ஜெரக்கன் காட்டில் விரதம் இருந்தாலும் அந்த காட்டுல எல்லாம் விரதம் இருந்து தேவர் டிராவலிங். தண்ணி எல்லாம் என்னது வெளியே நம்ம பிஸ்லரி வாட்டர் குடிச்சாலே நமக்கு ஹெல்த் கெட்டு போகுது. அவெல்லாம் எந்த தண்ணி கிடைச்சதோ எங்க நதியில குளிக்கிறாய் அதிலே தண்ணியெல்லாம் குடிச்சோன்னு என்ன ஆயிடுதுன்னா அவருக்கு உடம்புல இருந்து அரிப்பு ஏற்பட்டுடுது. இப்போ வைஷ்ணவ ஆச்சாரம் என்பது ஒரு பக்தரின் ஆபரணம். எங்க போனாலும் நமக்கு இதுதான் சொல்றேன். இப்போ எல்லாருக்குமே நான் ஆக்சுவலி எவ்வளவு ஜப்பா பண்றேன்னு நான் ஜப்பா பண்ணாம நெஞ்சனை எல்லாத்தையும் கேட்கணும் அப்படின்னு மறந்து விடுறேன். இப்ப நம்ம எல்லாம் இதெல்லாம் அட்டன் பண்றோம், எல்லாம் கரெக்ட் தான். ஆனா வைஷ்ணவ ஆச்சாரங்கிறது என்னதுன்னா காலையில் சீக்கிரம் இருக்கணும், நம்ம மங்களாரத்தி பார்க்கணும். நம்ம வீட்லயே இப்ப எல்லா சௌரியம் இருக்கே. கோவில் அந்த காலம் தான் எனக்கு, அந்த காலம் ஈவன் பிஃபோர் கோவிடுக்கு முன்னாடி எப்படின்னா கோயிலுக்கு போயிட்டு தான் நிர்மாலய இந்த என்னது நிர்மாலய தரிசனத்துக்கு என்ன சொன்னா, இப்ப யாரோ சொன்னாலே அதுக்கு நீங்க என்ன சொல்லல், நாங்க பாலக்காட்டுக்காரன் நிர்மாலய தரிசனம் சொல்லுவோம். விஸ்வரூப தரிசனம். எஸ்,
மறந்து போயிடுது, அந்த வேர்டு மறந்து போயிடுது. விஸ்வரூப தரிசனத்துக்குள்ள போவா. காலையில வந்து பகவானோட எவன் வீட்டுல எவன் மூஞ்சில முழிச்சேனோ அப்படி எல்லாம் சொல்லுவா இல்லையா, பகவான் மூஞ்சில முழிக்கலாமேன்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன காலையில ஏந்துட்டே குளிச்சு அந்த இடத்துக்கு போறதுக்கே செலவு பண்ணிட்டு போய் டைம் அது அவ்வளவு போகும். இப்ப அப்படி இல்ல, ஜஸ்ட் ஆன் மொபைல் ஆன் பண்ணா இருக்கு, குளிக்கணும்னு சொல்றதுக்கு கிடையாது, ஒன்னும் சொல்றது கிடையாது, ஜப்பா பண்றதுக்கு கூடி. அப்ப காலையில மங்களாரத்தி பாக்குறதுக்கு we all should get up. காலையில சீக்கிரம் என்னன்னு 4:30 மணிக்கு தான் ஆரம்பிக்கிறோம். நாட் வெரி ஏர்லி, 3 மணி எல்லாம் கிடையாது, 4:30 மணி. நம்ம 4 மணி அலாரம் வச்சா கூடி கொஞ்சம் நம்ம காலை கடன்கள் அதெல்லாம் முடிச்சு விட்டு அந்த மங்களாரத்தையும் பார்த்து நல்லா ஜப்பா பண்ணலாம். கண்டினியூஸா இதெல்லாம் பண்ணி, இது வந்து இதுதான் நம்மளோட வந்து நித்திய ஆச்சாரம். இப்ப நம்ம சதாச்சாரம் அப்படிங்கிறது என்னன்னாக்கா, பக்தி வந்து சதாவா இருக்கணும். சதாச்சாரம் நம்ம வந்து எப்பவுமே பக்தியில இருக்கணும். சதாச்சார கிளாஸ் இருந்தா அது வந்து எப்ப முடியறதோ அப்ப வந்து அட்டென்ட் பண்றேன், அந்த மாதிரி பக்தியில அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நான் பசங்களோட இது கிளாஸ் எடுக்கும் சொல்லுவேன், 18 days முடிஞ்சாச்சுன்னா அப்புறம் வெக்கேஷன் பேட்ச். நான் என்ன there is no vacation for doing பக்தி அப்படி சொல்லிடுவேன். பக்தி பண்றதுக்கு இன்னைக்கு நான் சண்டே அதனால நான் விளக்கேற்ற மாட்டேன், இன்னைக்கு ஸ்லோன்னு சொல்ல மாட்டேன், இன்னைக்கு சண்டே இன்னைக்கு வெக்கேஷன் அப்படிலாம் சொல்றோமா? இல்ல, டெய்லி நம்ம விளக்கேற்றுறோம், டெய்லி நம்மளோட நித்திய பூஜை என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி திஸ் இஸ் வாட் இஸ் மென்ஷன் ஹியர். இது எனக்கு ஜஸ்ட் இப்போ தாட் வந்து என்ன சொல்றேன், ஐ ஜஸ்ட் ரிக்வெஸ்ட் எல்லாரும் பக்தி சதாச்சாரில இருக்கிறவா எல்லாருமே காலையில் கொஞ்சம் சீக்கிரம் என்னன்னு இந்த மங்களாரத்தி எல்லாம் பார்க்கலாம். இட் இஸ் டேக்கிங் ஒன்லி, இப்பெல்லாம் இன்னும் ஷார்ட் பண்ணிட்டான், 1/2 hourல முடியறது. அப்ப முன்னாடி வந்து 40 minutes எடுத்துட்டு இருந்தேன், 45 இல்ல 5:10 முடிஞ்சிருந்து, இப்பெல்லாம் 5 மணிக்கு முடிஞ்சிட்டு ஜப்பா பண்ண உட்கார்ந்து விடுறா எல்லாரும். நம்ம அழகா அதை முடிச்சு விட்டு கொஞ்சம் ஒரு 2 மாலைன்னா 2 மாலை, 4 மாலைன்னா 4 காத்தால நேரம் அழகா நமக்கு வந்து போயிட்டே இருக்கும். நம்ம கண்ணை மூடி ஜப்பா பண்ணியிருந்தா அது மாடு போயிட்டே இருக்கும், டைம் போறதே தெரியாது. அப்ப கொஞ்சம் சீக்கிரம் என்ன எல்லாம் பண்றோம்னா நமக்கு ஃப்ரெஷ்ஷாவும் இருக்கும், வீட்டு வேலையும் முடியும், குழந்தைகளையும் பசங்களெல்லாம் இது ஸ்கூலுக்கு அனுப்புறதோ இல்ல வீட்டுக்காரர் இதுக்கு அனுப்புறதோ, ஈவன் ஃபார் ஹஸ்பண்ட்ஸ் ஐம் சேயிங், அவங்களுக்கு ஆஃபீஸ் போனாலும் காலையில கொஞ்சம் சீக்கிரம் என்னன்னா இட் வில் பி வெரி கம்ஃபர்டபுள். சோ அந்த மாதிரி அப்ப நம்ம வந்து பக்தி இதுல வந்து சீக்கிரம் எழுந்துக்கலாம் இல்லையா, பக்தி பண்றதுக்குன்னே எழுந்துக்கலாம். சோ வைணவ ஆச்சாரம் என்பது பக்தரின் ஆபரணம். திஸ் இஸ் அவர் ஆபரணம். அதனால்தான் பசங்களை கூட சொல்லுவேன், திலக்கட்டுமாங்கோ, ஒரு விபூதி, ஒரு குங்குமம், சம்திங். என்ன உங்க வீட்டுல பசங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே தெரியாது, ஏன்னா பச்சை அந்த இது இல்லையா, என்ன உங்க பகவான் சேர்க்க என்ன இருக்கோ அதை இட்டுன்னு வாங்கணும்னா அழகா இட்டுன்னு அவெல்லாம் எதிர்த்து கேட்க மாட்டேன், ஏன் இது இட்டுக்கணும், ஏன் திலகம் இட்டுக்கணும், ஏன் விபூதி இட்டு கூட இதெல்லாம் கேட்க மாட்டேன், எதோ இட்டுன்னு வாங்கினா இட்டுன்னு வந்துருக்கோம். அது வந்து ஒரு ஆபரணம், நம்மளுக்கு வந்து ஒரு காப்பு மாதிரி. நம்மள இதெல்லாம் காப்பு கட்டிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மள வந்து ரக்ஷை, அதுதான் நம்மள வந்து ரட்சிக்கிறது. சோ வைணவ ஆச்சாரம் இதுதான் ஆச்சாரம். காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறது, குளிக்கிறது கூட சொல்றது இல்ல. இப்போ இஸ்கான்ல எல்லாம் they are not enforcing on குளிக்கிறோம், குளிச்சுட்டு தான் ஜப்பம் பண்ணணும், ஒண்ணுமே சொல்றது இல்லை. அந்த லிபர்ட்டி நம்ம எடுத்து நம்ம we should try to. வேற மதத்துல எல்லாம் அப்படி எல்லாம் இல்ல இல்லையா, நம்ம அதை கம்பேரும் பண்றோமே. சண்டே ஆனா போய் தான் சேரணும், அங்க போகலைன்னா அந்த பாதிரி கேட்ப, என்ன உங்க வீட்டுக்காரர் வரல, என்ன உங்க வீட்டு அம்மா வரலன்னு அவ கேட்ப, எல்லா அட்டெண்டன்ஸ் இருக்கும் அவங்க கிட்ட. அதே போல வேற இதுலனாக்கா ஒரு நாளைக்கு 4 டைம் பண்ணி தீருவா. எல்லாம் எங்க இருந்தாலும் லவுட் ஸ்பீக்கர்லாம் எங்க வீட்டு பக்கத்துலயே இருக்கு, 4 இது இருக்கு, பண்ணுவா. தேர் ஆல் சோ டிவோட்டட். ஏன் நம்ம கல்ச்சர்ல ஏன் நம்ம விட்டுப்படுறோம்னு, யாரும் வந்து ஸ்ட்ரிக்ட் இல்லையா, நம்ம யாரும் ஸ்ட்ரிக்டா இல்லாதனால இப்போ டேக்கன் ஃபார் கிராண்டட் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்ப நம்ம வந்து இப்போ டிஸ்கவுண்ட் இருக்கிறதுனால இட்ஸ் இஸ் ரிக்வெஸ்ட் எவ்ரிபடி காலையில கொஞ்சம் சீக்கிரம் வாங்கோ. நான் தான் அந்த பகவானோட போட்டோ போடுறேன். இப்போ ஒரு போன வாரம் நான் இருக்கல, இந்த மாதாஜி எப்பவுமே அதுக்கு ஒரு நமஸ்காரம் போடுவா, ஜெயஸ்ரீ கண்ணா மாதாஜி. அவெல்லாம் வந்து ஸ்டால்வர்ட்ஸ், எப்பவுமே காலையில சீக்கிரம் 3 மணிக்கு எழுந்து அப்பல இருந்து ஜப்பா பண்ணி நிறைய பண்ணுவா. சோ நம்ம அவ்வளவு எல்லாம் பண்ண முடியலன்னா எவ்வளவு நம்மளால முடியும், 4னா 4, 5னா 5, ஒரு 16 பண்ணிட்டோம்னா தென் நமக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலாம். பக்தி பண்ணிட்டே இருக்கும், அடுத்த ஷெல்டர் அந்த மாதிரி போயிட்டே இருக்கலாம். நல்லதுதானே சொல்றா இல்லையா. யாரு நமக்கு இந்த காலத்துல ஃப்ரீயா என்ன தர, தண்ணி கூட ஃப்ரீயா கிடைக்கிறது இல்லை. வெளியில போனா தண்ணி வேணும்னாக்கா அவன் வந்து பாட்டிலுக்கு அந்த 12 ரூபாய் 10 ரூபாய் அது கொடுத்தாதான் அவன் தருவான். அது எந்த தண்ணின்னே தெரியாது, ஆனா பணம் கொடுத்து வாங்குவோம். காத்துக்கு பணம் வந்தாச்சு. ஆக்சிஜன் சொல்லி இப்போ கோவிட் எல்லாம் வந்தோன்னு பார்த்தோம். நம்ம இது பக்தி பண்றதுக்கு ஃப்ரீயா எஜுகேஷன், நோ செலவு, புக்கு வாங்க போஸ்ட் பண்றது இல்லை, எல்லாம் ஆன்லைன். வேதாபேஸ் தான் எல்லாம் இருக்கு, நமக்கு நோட்டை எழுதிக்கலாம், எல்லாம் நம்ம பண்ணலாம். சோ ஐ ரிக்வெஸ்ட் எல்லாரும் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்தோம்னா பக்தி மார்க்கத்துல இவ நல்ல ஒரு வழிகாட்டுதல அவ நம்மளை கூட்டின்னு போயிட்டு இருக்கா. we should make use of their. அவர் என்ன, அவர்னா யாரு, நான் என்னடி பிரபுஜி நினைச்சதுதான் சொல்லிட்டு இருக்கேன். he himself is a very qualified man இல்லையா. அவர் வந்து ஏனோ தானோ பழைக்க தெரியல அதனால இது ஒன்னும் ஆரம்பிச்சிடும் அப்படி இல்லை. அவர் IIT-ல என்ட்ரி பண்றதுக்கு நம்ம பசங்களை எல்லாம் பார்த்தாச்சுன்னா எல்லாம் பார்த்துதான் சொல்றேன். நான் IIT-ல கிராக் பண்ணி அந்த கிராக் பண்ணி உள்ள போறதே பெரிய கஷ்டம். அதை முடிச்சு அதுல குவாலிஃபை ஆகி வெளியில வந்து நல்ல ஜாப், IT ஜாப் எல்லாம் பண்ணி காலேஜ் ப்ரொஃபஸரா இருந்து லைஃப் தெரிஞ்சு போயிடுத்த, அந்த யங் ஏஜ்ல தெரிஞ்சு போயிடுத்த அவருக்கு. இதெல்லாம் ஒண்ணும் நமக்கு பிரயோஜனமே இல்லை.
எல்லாத்தையும் விட்டார். தலையெல்லாம் மழிச்சு வந்தாச்சு வீட்டுக்கு. அவ அம்மா அப்பாவுடைய இன்டர்வியூ இருந்தது, அதுல நான் தெரிஞ்சிருந்தேன். அவரோட பர்த்டே இருந்தது போன இந்த 2022 அவரோட பர்த்டே போது சொன்னா ஜூன் ஜூலைல. One fine day he came with all this இதான் குடுமையெல்லாம் வச்சுன்னு வந்துட்டார். இஸ்கான் போயிட்டு இருந்தாரு. நாங்க வீட்டுல நார்மலா பண்ணிட்டு இருந்தோம். அவர் அந்த மாதிரி வந்து நின்றார். இப்ப அவருக்கு என்னன்னா, நான் படிச்சப்பல எல்லாரும் படிக்கணும், பணம் இல்ல ஒண்ணும் இல்ல, பணம் ஒண்ணும் கொடுக்கவே வேண்டாமே, சும்மா தானே படிச்சவங்க அந்த நாள். சோ வைஷ்ணவ ஆச்சாரம்ங்கிறது நமக்கு ஒரு ஆபரணம். அது அந்த பாயிண்ட் வந்தோடனே நான் இதெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன் என்பது ஒரு பக்தரின் ஆபரணம். ஒரு நாள் சனாதன கோஸ்வாமியை ஒரு சைத்தன்ய மகாபிரபு வரவழைத்தார். எஸ், அவர் யமேஸ்வர தோதாவுக்கு வர விரும்பினார். சனாதன கோஸ்வாமி கடலோர பாதை வழியாக இறைவனை சைத்தன்ய மகாபிரபுவை அடைந்தார். சைத்தன்ய மகாபிரபு சனாதன கோஸ்வாமியிடம், நீ அவன் எந்த வழியால வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என்ன சொல்ற, ஜெகநாதரின் பல சேவகர்கள் எந்த வழியா பொருளாதார வரலை, நான் வேற பாதையில வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவருக்கு ஒரு மாதிரி தெரிஞ்சு போயிடுது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சனாதன கோஸ்வாமி ஜெகநாதரின் ஆலயத்தின் மீது மிகுந்த மரியாதை செலுத்துவதை பற்றி அறிந்து மகிழ்ச்சி அடைந்தார். அப்புறம் அவருக்கு நோய், அவருக்கு என்ன இருந்ததுன்னா, இவ்வளவுதான் செருப்பு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அந்த காலத்துல அப்படிதானே இருந்தது இல்லையா, நடந்து போவாரு. அப்ப கொப்பளம் எங்கெல்லாம் அந்த சூடு பட்டு அதுன்னா அந்த எதுல இருந்து வந்தா உஷ்ணம், கோஸ்வாமி மணலின் உஷ்ணம்னால கால கொப்பளங்கள்லாம் வந்து அதுல எல்லாம் அந்த என்னது பஸ் எல்லாம் வந்து ரத்தம் எல்லாம் வந்து அந்த மாதிரி இருந்தது. அவங்களோட காலில் தொட்டா தொத்திக்கும் நமக்கு, அந்த மாதிரி இருந்தது. சோ அவரது நோய் அவரது உடலின் ஈரமான புண்களை ஏற்படுத்தியதால் சனாதன கோஸ்வாமி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை தழுவுவதை தவிர்த்து அவர் வந்தார். அவர் எப்போ பார்த்தாலும் ஒரு ஹக் பண்ணுவரே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தவிர்த்தார். ஆனால் இறைவன் அவரை வலுக்கட்டாயமாக தழுவிக்கொண்டார். அப்புறம் ஜெகநாதரின் தேரோட்டத்திற்கு பிறகு பிருந்தாவனத்திற்கு திரும்பும்படி ஜெகதானந்தர் ஜெகதானந்தர் அறிவுறுத்தினார். இது யார் தெரியாது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஜெகநாத பண்டிதாவை தண்டித்தார். என்ன தெரியல எனக்கு. பிறகு பிருந்தாவனத்துக்கு திரும்பும்படி ஜெகநாதர் அறிவுறுத்தினார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஜெகதானந்தரை பண்டிதாவை தண்டித்தார். இறைவன் மீண்டும் அவரை தழுவிக்கொண்டார். இந்த அணைப்பிற்கு பிறகு சனாதன கோஸ்வாமி நோயிலிருந்து விடுபட அவரோட உடம்பு அவர் வந்து அணைத்ததுனால அவரோட அந்த இது பட்டு என்னது அவர் தொட்டதுனால இவருக்கு அவரோட புண்ணெல்லாம் மாறி நல்லா இது சரியாயிடுது, அவரோட உடம்பு சரியாயிடுது. அவர் அடுத்த ஆண்டு சனாதன கோஸ்வாமி தன்னுடன் தங்கும்படி இறைவன் கட்டளையிட்டார். அடுத்த ஆண்டு ரத யாத்திரை திருவாழ்வை பார்த்த பிறகு அவர் புருஷோத்தம க்ஷேத்திரத்தை விட்டு வெளிவரி பிருந்தாவனத்திற்கு திரும்ப 1 வருஷம் அங்க இருந்து ரத யாத்திரம் முடிச்சுட்டு தான் அவர் வந்து திரும்பினார். அது வரைக்கும் சைத்தன்ய மகாபிரபு கூடயே இருந்திருக்கார். எஸ், ஓகே. இன்னும் இப்ப 4-5 ஸ்லைட்ஸ் இருக்கு, முடிச்சு விடலாம்னா என்ன இல்ல 2 இது முடிச்சுன்னா அது வந்து முடிக்கும். ஓகே, யார் படிச்சா இப்போ மாதாஜி? இப்ப யார் படிக்கணும்? ஹரே கிருஷ்ணா. இப்ப யார் படிச்சா? ஜெயஸ்ரீ மாதாஜி யார் படிச்சா? படிங்க பிரபுஜி. மற்ற பொழுதுகள். ஒரு நாள் மதன கோபாலா சாப்பிட மறுத்தார். சப்பாத்தியில் உப்பு கூட இல்லை என்று புகார் கூறினார். அதற்கு சனாதனா, இன்று உப்பு நாளை நெய், ஆனால் மன்னிக்கவும், பணக்காரர்களிடம் சிறப்பு பொருளை கேட்டு அவர்களை துரத்துவதற்கு எனக்கு நேரமும் விருப்பமும் இல்லை. மதன மோகனா ஒரு மகாராஜாவின் மகன். அவர் வெறுமனே உலர் சப்பாத்தி சாப்பிடுவதை பார்த்த சனாதனா மிகவும் வருத்தமாக இருந்தது. ஒரு செல்வந்தர் மதுராவிற்கு வணிகம் மற்றும் வணிகத்தில் ஈடுபட வந்தார். அவனது படகு மணல் திட்டில் சிக்கியது. அவனால் அதை விடுவிக்க முடியவில்லை. சனாதன கோஸ்வாமியின் கருணையை கேட்டார். அவரோ மதன மோகனாவிடம் அனுப்பி வைத்தார். பலத்த மழை பெய்ததால் படகு விடுவித்தது. பொருட்களை விற்று பணம் சம்பாதித்து மதன மோகனாவுக்கு கோயில் கட்டினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ சோ மச். அப்புறம் வேற என்னெல்லாம் பாஸ்ட் டைம்ஸ் இருந்ததுன்னு சொல்லிட்டு அதுவும் உள்ள காட்டியிருக்கான். ஒண்ணு வந்து ஒரு நாள் மதன கோபால யாரு? ஒரு மகாராஜரின் மகன். இப்ப தெரியும் இல்லையா, நல்ல ஒரு நன்னா சாப்பிட்டு தான் பழக்கம் அவளுக்குலாம். இந்த இது உப்பு சப்பு இல்லாம எல்லாம் இருந்ததுன்னா சாப்பிட முடியாது. சப்பாத்தியில் உப்பு கூட இல்லை என்று அவர் வந்து புகார் பண்ணும்போது அவர் சொல்லிட்டார், உப்பு இல்லை, அப்புறம் நெய் இல்லை, அப்படி எல்லாம் சொல்லுவேன். இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்க முடியாது. யூ ஹேவ் டு ஈட் வாட் எவர் இஸ் கிவன். அவர்களை துரத்துவதற்கு எனக்கு நேரமும் இல்லை, எனக்கு இன்ட்ரெஸ்டும் கிடையாது. எது கொடுத்துருக்காங்களோ அதை சாப்பிடணும். அந்த மாதிரி துறவு, அதுதான் துறவு தானே மேற்கொண்டிருக்கா. பட் அவருக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. மதன மோகனா ஒரு மகாராஜனின் மகன்,
அவர் வெறுமனே ஒரு உலர் சப்பாத்தி சாப்பிடுவதை பார்த்த சனாதனம் மிகவும் அவருக்கு சனாதன கோஸ்வாமி கொஞ்சம் வருத்தமா இருந்தா, ஐயோ பாவம் இவ்வளவு நல்ல ஃபேமிலில இருந்து வந்தவர் இந்த மாதிரி உலர் சப்பாத்தியை சாப்பிடுறாரு அப்படின்னு. அப்புறம் வேற என்ன பாஸ்ட் டைம்லனாக்கா ஒரு செல்வந்தர் மதுராவிற்கு வணிகம் மற்றும் வணிகத்தில் ஈடுபட்டு வந்தார். அவனது படகு மணல் திட்டில் சிக்கியது. அதனால் அவரை அதை விடுவிக்க முடியவில்லை. மணல்ல சிக்கின் கொடுத்த அந்த படகு. அப்ப சனாதன கோஸ்வாமி ப்ளீஸ் ஏதாவது கிரேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அவர் என்ன சொன்னாரு, நான்லாம் ஒண்ணும் கிடையாது, இல்ல நீ மதன மோகனாவையே வந்து இது பண்ணு, ப்ரே பண்ணு, அவர் வந்து வழிகாட்டுவார் அப்படின்னு. அப்புறம் பலத்த மழை பெய்தது. அதுல வந்து இதெல்லாம் கரைஞ்சு போயிடுது. என்னது மணல்லாம் அப்படி நீங்கி போனோன்னு படகு ஈஸியா மூவ் பண்ண ஆரம்பிச்சு. அப்ப அவர் வந்து சரி மதன மோகனாக்கு வந்து இது உள்ள சாமானம் எல்லாம் விற்று அவருக்கு வந்து இதை கொடுக்கலாம், என்னது வாட் எவர் ஆஃபர் பண்ணலாம் அப்படின்னு பொருட்களை விற்று பணம் சம்பாதித்து மதுர மோகன் அவருக்கு கோயில் கட்டினார். கிருஷ்ணர்தான். ஹரே கிருஷ்ணா. அப்புறம் நெக்ஸ்ட் என்னது, யாரு நெக்ஸ்ட் பிரபுஜி மாதாஜி யார் படிக்கணும்? ஹரே கிருஷ்ணா. யார் படிச்சா அடுத்தது? நிவேதிதா மாதாஜி. எப்ப வந்தீங்க நிவேதிதா மாதாஜி? பார்க்கவே இல்லையே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 8 o'clock வந்தேன் மாதாஜி. நீங்க சொல்லி கொடுத்திருந்தீங்க, அதான் டிஸ்டர்ப் பண்ணல மாதாஜி. இல்ல படிக்கணுமே, நீங்க படிக்கலையே ஒரு வாட்டி இப்படி படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் ஸ்கிரீனை திறந்தாதான் எனக்கு தெரியாது நீங்களா வந்திருக்கீங்க. அட்லீஸ்ட் ஒரு சாட்லயே இது இருந்தா தெரிஞ்சிருக்கும். நோ ப்ராப்ளம். இப்ப நான் பாத்திருக்கேன். நிவேதிதா மாதாஜி படிங்க. அப்புறம் படிக்கிறேன் மாதாஜி. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி ஸ்ரீமதி ராதா ராணியை புகழ்ந்து சில பாடல்களை இயற்றிக் கொண்டிருந்தார். ராதா ராணியின் தலைமுடியின் ஜடைகள் பாம்பின் முகடுகளை போல மிக அழகாக தெரிந்தன. சனாதன கோஸ்வாமி நச்சு பாம்பின் பேட்டை அழகாக போன்றது, சரியான ஒப்பீடுதானா என்று பிரதிபலித்தார். மதியம் ஒரு பெரிய மரத்தின் நிழலில் சில மாடு மேய்க்கும் பெண்கள் விளையாடுவதை சனாதன கோஸ்வாமி கவனித்தார். மாடு மேய்க்கும் பெண்களில் ஒருவரின் கழுத்திலும் தோளிலும் மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த ஒரு கருப்பு பாம்பு சுற்றி கொண்டிருந்தது. சில ஆபத்தை உணர்ந்த அவர் அவளை அழைத்தார். வரவிருக்கும் ஆபத்திலிருந்து அவர்களை காப்பாற்ற உடனடியாக ஓடினார். அவன் அருகில் வருவதை பார்த்து ஸ்ரீமதி ராதாராணியும் அவளுடைய தோழிகளும் சிரிக்க ஆரம்பித்தனர். பின்னர் அவர்கள் காணாமல் போனார்கள். சனாதனர் முற்றிலும் திகைத்து போனார். ஆனால் ஸ்ரீ ரூபாவின் ஒப்பீடுதான் பொருத்தமானது என்ற புரிதல் படிப்படியாக அவருக்கு வந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. another past tense. ஸ்ரீல ரூபா கோஸ்வாமி ராதாராணி நல்ல புகழ்ந்து நிறைய அவர் தான் நிறைய ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுத சொல்லியிருக்காரு. புக் எல்லாம் எழுது அப்படின்னு. அவர் வந்து போயிட்ரி எல்லாம் கவிதைகள் எல்லாம் பாடல்கள் எல்லாம் இயற்றின்னு இருந்தார். அதுல என்ன எழுதிருக்கு, ஒரு என்னது இது என்ன சொல்லுவா, மெட்டஃபர் மாதிரி இது சொல்லுவா, என்னது ஈக்குவேட் பண்ணி சொல்லுவா அவளோட கூந்தல் எப்படி இருந்ததுன்னு. அப்ப அதுக்கு அது என்னது இது பண்றான்னா ஈக்குவேட் பண்றா அப்படின்னாக்கா ஒரு பாம்பின் முகடுகளை போல மிக அழகாக தெரிந்ததுன்னு. யார் இதை எழுதியிருக்கா? ரூப கோஸ்வாமி. இதுக்கு சனாதன கோஸ்வாமி என்ன நீங்க என்ன எழுதுற, நீ பாம்புக்கும் அது போயிட்டு யாராவது இந்த மாதிரி கம்பாரிசன் பண்ணி எழுதுவாளா? நச்சு பாம்பின் பேட்டை போன்றது சரியான ஒப்பிடுதானா என்று அவர் கேட்கிறார். ஆனா அவருக்கு ரூப கோஸ்வாமி தெரியும் என்னது எப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அவர் எழுதியிருக்காரு அந்த மாதிரி. இப்போ அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஒரு நாளைக்கு மதியம் ஒரு பெரிய மரத்தின் நிழலில் சில மாடு மேய்க்கும் பெண்கள் விளையாடுவதை சனாதன கோஸ்வாமி கவனித்தார். மாடு மேய்க்கும் பெண்களில் ஒருவரின் கழுத்திலும் தோளிலும் மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த ஒரு கருப்பு பாம்பு சுற்றி கொண்டிருந்தது. இது கவனிச்சார் அவர். சில ஆபத்தை உணர்ந்த அவர் அவளை அழைத்தார். யாரு? ரூபா கோஸ்வாமி. அவரை அழைத்து வரவிருக்கும் ஆபத்திலிருந்து அவர்களை காப்பாற்ற உடனடியாக ஓடினார். அவன் அருகில் வருவதை பார்த்து ஸ்ரீமதி ராதாராணியும் அவருடைய தோழிகளும் சிரிக்க ஆரம்பிக்கிறார். அது ஓகே. அப்புறம் பின்னர் இது வந்து இப்ப சனாதன கோஸ்வாமி தெரிஞ்சு போயிடுது ஏன் வந்து ஈக்குவேட் பண்ணினார். அவர் தலைமுடிய வந்து ராதாராணி தலைமுடியை பாம்புக்கு ஒப்பீடா வந்து கொடுத்தாரே, ஓ இதுதான் கரெக்டா வந்து அவருக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிருக்கு. கூந்தலுக்கும் பாம்புக்கும் அந்த என்னது அதுக்கு என்ன சொல்லுவான், என்ன சொல்லுவாள், ஏதோ ஒரு வேர்டை சொல்லுங்க. உவமை. உவமை. என்னது? உவமை. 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 தமிழ் ரொம்ப கஷ்டம் எனக்கு. இல்ல எல்லா லாங்குவேஜுமே அப்படிதான். பட் ரொம்ப அதுக்கு அந்த வேர்டுக்கு வரவே இல்லை எனக்கு வாயில. உவமை. சோ அந்த மாதிரி வந்து அவர் ஈக்குவேட் பண்ணினது, உவமை பண்ணினது இவருக்கு புரிஞ்சு வருகிறது. பின்னர் அவர்கள் காணாமல் போனார்கள். சனாதனர் முற்றிலும் திகைத்து போனார். ஆனால் ஸ்ரீ ரூபாவின் ஒப்பீடுதான் பொருத்தமானது என்று புரிதல் படிப்படியாக அவருக்கு வந்தது. இவெல்லாம் அதான் ரொம்ப பக்தாசிரியர். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது யாரு பிரபுஜி படிக்க போற?
சங்கரம் பிரபுஜி தான் படிக்கணும். அருட்செல்வம் பிரபுஜி ஹரே படிக்கிறாரா? கிருஷ்ணா படிங்க சங்கரம் பிரபுஜி. படிக்கிறேன் மாதாஜி. நீங்க படிக்கிறீங்களா? படிங்க. அருட்செல்வம் பிரபுஜி படிங்க. ஃபர்ஸ்ட் டைம் நீங்க படிக்கலையே அந்த ரவுண்ட்ல. ஓகே ஓகே மாதாஜி. புத்தகங்கள் இப்ப அவர் என்னெல்லாம் புத்தகங்கள் எழுதிருக்காரு? ரூபா கோஸ்வாமியோட லிஸ்ட் ஆஃப் புக்ஸ் பார்த்தோம் இல்லையா? இப்ப இவர் என்னெல்லாம் புக்ஸ் எழுதிருக்காருன்னு ஒரு பக்தி ரத்னாகாரம் ஸ்ரீல சனாதன கோஸ்வாமியின் பின்வரும் புத்தகங்களை குறிக்கிறது. பாகவதம் ருதா, ஒரு பக்தன் யார், பக்தி சேவையின் செயல்முறை என்ன, முழுமையான உண்மையான கிருஷ்ணர் யார் என்பதை ஒருவர் புரிந்து கொள்ள முடியும். ஹரி பக்தி விலாசா மற்றும் திக்தர்ஷினி என்று அழைக்கப்படும் அவரது வர்ணனையிலிருந்து ஒரு பக்தனின் நிலையான நடத்தை மற்றும் ஒரு வைஷ்ணவனின் கடமையின் முழு அளவையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். ஹரி பக்தி விலாசா முதலில் ஸ்ரீல சனாதன கோஸ்வாமியால் தொகுக்கப்பட்டது. பின்னர் கோபால பக்த கோஸ்வாமி அதன் சுருக்கமான பதிப்பை தயாரித்து திக்தர்ஷினி திகாவை சேர்த்தார். லீலா ஸ்தோவா வைஷ்ணவ தோஷாரணி ஸ்ரீமத் பாகவத்தின் 10வது கண்டத்தின் விளக்க உரை. சனாதன கோஸ்வாமி பல புத்தகங்களை தொகுத்தார். இவை அனைத்தும் பிருந்தாவனத்தின் முக்கிய தெய்வங்களான கோவிந்தா மற்றும் மதன கோபாலருக்கு எவ்வாறு சேவை செய்வது என்பதை விவரிக்கும் நோக்கத்துடன் இவர் எழுதின புக் அவரோட 16 ஹரே கிருஷ்ண பிரபு. இவர் எழுதினதுல இதை படிச்சா இந்த மாதிரி புக் எல்லாம் படிச்சா என்னெல்லாம் நமக்கு பயன் பெறும். அப்போ அதில் பக்தி ரத்னாகரம் அதுலதான் இதெல்லாம் டீட்டெயில்ஸ் கொடுத்திருக்கேன், என்னெல்லாம் புக்கை எழுதியிருக்காங்க அப்படின்னு. இப்ப ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி பின்வரும் புத்தகங்களை அவர் என்னெல்லாம் இருக்கான்னு குறிப்பு கொடுத்திருக்காரு. பிரகத் பாகவதாமிருதா, அது யாரு பக்தன்கிறது யாரு, அவர் பக்தி சேவை எப்படி எல்லாம் செய்யறார் அந்த மாதிரி எல்லாம் டீட்டெயிலா கொடுத்திருக்கு. உண்மையான கிருஷ்ணன் யார் என்பதை ஒருவர் புரிந்து கொள்ள முடியும். அந்த புக்கை வாங்கி படிச்சுன்னா அதெல்லாம் தெரியும் அப்படின்னு. ஹரிபக்தி விலாசா மற்றும் திக்தர்ஷினி என்று அழைக்கப்படும் அவரது வர்ணனையிலிருந்து ஒரு பக்தனின் நிலையான நடத்தை மற்றும் ஒரு வைஷ்ணவனின் கடமையின் முழு அளவையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். நம்ம இப்போ ஒரு சின்ன ஒரு 4 ரவுண்ட் பண்ணும்போதே நமக்கு ஒரு தோணல் வருது இல்லையா, நம்ம பெரிய நல்ல பக்தன். இதெல்லாம் படிச்சு பார்த்தா தான் தெரியும் நம்ம இன்னும் நிறைய தாண்டி போக வேண்டி இருக்கு. நமக்கு இன்னும் நிறைய we have to cross. முதலில் ஸ்ரீல கடமை முழு அளவையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். ஹரிபக்தி விலாசா முதலில் ஸ்ரீல சனாதன கோஸ்வாமியால் தொகுக்கப்பட்டது. பின்னர் கோபால பட்ட கோஸ்வாமி, இது பட்டவர்னா இந்த 10 வந்திருக்கு. கோபால பட்ட கோஸ்வாமி அதன் சுருக்கமான பதிப்பை தயாரித்து திக்தர்ஷினி திகாவை சேர்த்தார். அப்புறம் அது லீலாஸ்தவா, அது பாட்டுன்னு நினைக்கிறேன். இந்த பஜன் கிளாஸ்ல இது எப்பவுமே ஸ்தவா. அப்புறம் வைஷ்ணவ தோஷாணி, அதுல அது படிச்சா என்னது, ஸ்ரீமத் பாகவதத்தின் 10வது காண்டத்தை விளக்குமுறை, கிருஷ்ணரோட எல்லாம் பாஸ்ட் டைம்ஸ் இதெல்லாம் இருக்கும். சனாதன கோஸ்வாமி பல புத்தகங்களை தொகுத்தார். இவை அனைத்தும் பிருந்தாவனத்திற்கு முக்கியமான தெய்வங்களான கோவிந்தா மற்றும் மதன கோபாலருக்கு எவ்வாறு சேவை செய்வது என்பதை விவரிக்கும் நோக்கத்துடன் அந்த புக்கை எழுதியிருக்கார். சோ அதெல்லாம் நமக்கு எல்லாமே மோஸ்ட் ஆஃப் த புக்ஸ் ஆர் அவைலபிள் இன் வேதாபேஸ். ஆனா இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல இல்லை அது. அப்ப சின்ன குட்டி புக்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா 20 ரூபா 50 ரூபா அதுதான் இருக்கும், ஜாஸ்தி இருக்காது. பகவத்கீதாவே 200க்கு மேல இருக்கு. அப்ப நம்ம இந்த குட்டி புக்ஸ் எல்லாம் வாங்கி படிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து படிக்கலாம். எஸ் பிரபுஜி படிங்கோ. சங்கரம் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சனாதனர் இறைவனுக்கு சேவை. சனாதன கோஸ்வாமியின் உடல் மூலம் சைத்தன்யர் செய்ய விரும்பிய சில செயல்கள். சம்பந்தம், அபிதேயம், பிரயோஜனம் என்றால் என்ன என்பதை நிறுவுதல். வைஷ்ணவ ஆச்சாரம் என்றால் என்ன என்பதை விளக்குவது. விதி மார்க்கா, ராகமார்க்கா மற்றும் பிரேம சேவை மூலம் வெவ்வேறு மாதாக்கள் மற்றும் மந்திரங்களில் தெய்வ வழிபாட்டை நிறுவுதல். இழந்த அல்லது மறைக்கப்பட்ட தீர்த்தங்களை வெளிப்படுத்துங்கள். யுக்தா வைராக்கியா செயல்முறையை விரிவுபடுத்த. சுத்த வைஷ்ணவ நடவடிக்கைகளின் போதனைகளை விநியோகிக்க. அவர் விருந்தாவன பகுதியில் முதல் தெய்வமான மதன மோகனை நிறுவினார். தனது தனிப்பட்ட நடத்தை மூலம் இறைவனின் சேவையில் முழுமையாக அர்ப்பணிப்புடன் துறந்த வரிசையில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை அவர் கற்பித்தார். அவருடைய தனிப்பட்ட உதாரணத்தின் மூலம் பக்தி தொண்டில் ஈடுபட பிருந்தாவனத்தில் தங்குவது எப்படி என்று மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார். 4.81
ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி அவர் மிகவும் மரியாதைக்குரிய பிராமண குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்றாலும் அவரது பணிவு மற்றும் சாந்தம் ஆகியவற்றால் விதிவிலக்கானவர். ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி கணோத்தேச தீபிகாவில் 181 விவரிக்கப்பட்டுள்ளது. அவர் முன்பு ரதி மஞ்சரி அல்லது சில சமயங்களில் லவங்க மஞ்சரி என்று அழைக்கப்பட்டார். ஆதி 10.84. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சைத்தன்ய சரிதாமிர்தம், அந்திய லீலா, ஆதி லீலா, மத்திய லீலா 3 பாகங்கள் இருக்கு. ஓகே, சனாதனர் இறைவனுக்கு எப்படி சேவை பண்றான்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் ரீகேப் பண்ணிடலாம். சனாதன கோஸ்வாமி உடல் மூலம் சைத்தன்யர், ஒரு நிமிஷம், சனாதன கோஸ்வாமியின் உடல் மூலம் சைத்தன்யர் செய்ய விரும்பிய சில செயல்கள், அவரோட பாடியால என்னெல்லாம் அவர் பண்றதுக்கு சைத்தன்ய சரிதாமிரத்தில் ஆசைப்பட்டார் அப்படின்னு. சம்பந்தம், அபிதேயம், பிரயோஜனம், இதெல்லாம் இருக்கு. ஆக்சுவலி உங்களுக்கு இந்த லெசன்ஸ்ல வரும். அப்படின்னா என்ன சம்பந்தம், அபிதேயம், பிரயோஜனம்? ஆக்சுவலி இது இன்னும் டீட்டெயிலா படிக்கணும். இட் வில் டேக் டைம். அதனால நான் அதை ஸ்கிப் பண்ணிடுறேன். இட் இஸ் தேர் இன் பார்ட் ஆஃப் அவர் நம்ம கரிக்குலம்லயே இது வரும் நமக்கு. சோ அது என்னது அப்படின்னு. அப்புறம் வைஷ்ணவ ஆச்சாரம் என்றால் என்ன என்பதை விளக்குகிறது. அது நம்ம என்ன பக்தி சதாச்சாரம் அதுதான் படிச்சுட்டு இருக்கோம் நம்ம. வைஷ்ணவ ஆச்சாரம்னா என்ன? அப்புறம் விதி மார்க்கா, ராக மார்க்கா மற்றும் பிரேம சேவை, இதெல்லாம் சேவை மூலம் வெவ்வேறு மாதாக்கள் மற்றும் மந்திரங்களில் தெய்வ வழிபாட்டை நிறுவுதல். ஐ டோன்ட் நோ மாதாக்கள்னா என்னது, எனக்கு புரியலை. நீங்க படிக்கவே நான் நினைச்சேன் அது என்ன தெரியும். இதுல கொடுத்துருப்பேன் ஒரு நிமிஷம். just check here. மூணாவது, to establish worship of deities in different matas and mandiras. மத்தாஸ், மாதா இல்ல, அது தப்பா இருக்கு. மதா, மடம் சொல்லுவோமே அந்த மாதிரி. மடாஸ் அண்ட் மந்திர்ல எல்லாம் எப்படி விதி, எப்படி எல்லாம் வழிபடுறோம். அதான் நம்ம ஃபர்ஸ்ட் இந்த 6 சாப்டர் நம்ம படிச்சோம் இல்லையா? எப்படி எல்லாம் இங்கெல்லாம் நம்ம வணங்கணும், எப்படி வணங்கணும், சாஷ்டாங்க நமஸ்காரம்னா என்னது, பஞ்சங்க நமஸ்காரம்னா எப்படி, லேடிஸ் எல்லாம் எப்படி நமஸ்காரம் பண்ணணும், ஜென்ஸ் ஃபுல் சாஷ்டாங்கமா பண்ணணும். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். எங்கெல்லாம் அந்த கொடி மரத்துக்கு எதிர பண்ணக்கூடிய நம்ம கோயில எல்லாம் கொடுத்துருக்காரு. அதெல்லாமே அந்த இதுல கொடுத்துருக்கு ஃபுல்லா. மட்டாஸ் அண்ட் மந்திர பத்தி, விதி மார்க்க, ராக மார்க்க, பிரேம சேவா, அதை பத்தி எல்லாம் கொடுத்துருக்கு. அப்படின்னு நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கு. பிகாஸ் நான் தான் பண்ணிருக்கேன், யாரையும் குற்றம் சொல்றதுக்கு இல்ல. நான் கரெக்ஷன் பண்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை. ஓகே, இழந்த அல்லது மறைக்கப்பட்ட தீர்த்தங்களை வெளிப்படுத்துங்கள். ரிவீல் லாஸ்ட் அண்ட் ஹிடன் தீர்த்தா. நிறைய இடம் இன்னும் இருக்கு. நமக்கு தெரியாத பேர் கூட கேட்டிருக்க மாட்டோம், எங்க இருக்குன்னே தெரியாது. ஆனா இருக்கு. அதெல்லாம் கூட அதுல டீடைல்ஸ் கொடுத்திருக்காங்க. அப்புறம் சுத்த வைஷ்ணவ நடவடிக்கைகளின் போதனைகளை விநியோகிக்க. ஓகே, அவ எப்படி எல்லாம் அவ சுத்த வைஷ்ணவா எப்படி இருப்பான், அதுல இருந்து நம்ம என்னெல்லாம் படிக்கலாம்னு சொல்லிட்டு அதுவும் படிக்கலாம். அப்புறம் அவர் விருந்தாவன பகுதியில் முதல் தெய்வமான மதன மோகனை நிறுவினார். மதன மோகனோட இப்ப பார்த்தோமே அந்த மாதிரி தெய்வத்தை அவர் கிரியேட். இதெல்லாம் சைத்தன்ய சரிதாமிரத் சனாதனரை வச்சு இதெல்லாம் கிரியேட் பண்றார் அப்படின்னு. தனது தனிப்பட்ட நடத்தை மூலம் இறைவனின் சேவையில் முழுமையாக அர்ப்பணிப்புடன் துறந்த வரிசையில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று அவர் கற்பித்தார். அவருடைய தனிப்பட்ட, நான் நீங்க படிச்சதே திரும்பி படிக்கிறேன். ஏன்னா எனக்கு ஐ டென்ட் கெட் ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சம்பந்தம் இல்லாம என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு. அவருடைய தனிப்பட்ட உதாரணத்தின் மூலம் பக்தி தொண்டில் ஈடுபட பிருந்தாவனத்தில் தங்குவது எப்படி என்று மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார். சைத்தன்ய சரிதம் தான் அந்திய லீலா 4.81 இது கொடுத்திருக்காரு. ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி அவர் மிகவும் மரியாதைக்குரிய பிராமண குடும்பத்தை சேர்ந்தவர் என்றாலும் அவரது பணிவு, நான்தான் பெரிய ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்திருக்கேன், சில பேருக்கு இந்த இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இல்லாம பணிவோட சாந்தத்தோட அவர் ரொம்ப விதிவிலக்கா இருந்தார் அப்படின்னு காட்டுறோம். ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி கணோத்தேச தீபிகாவில் 181 விவரிக்கப்பட்டுள்ளது. அது எல்லாம் கொடுத்திருக்கு. அவர் முன்பு ரதி மஞ்சரி அல்லது சில சமயங்களில் லவங்க மஞ்சரி என்று அழைக்கப்பட்டார். சைத்தன்ய சரிதாமிரத் ஆதி லீலா 10.84. ஓகே, இப்போ 840 ஆயிடுத்து. இன்னும் இப்போ ரகுநாத பட்ட கோஸ்வாமியோட 2 தான் இருக்கு. இதை முடிச்சுடலாமா நம்ம இன்னைக்கு? ஹரே கிருஷ்ணா. 2 ஸ்லைட் பாக்கி இருக்கு. Anybody suggestion? முடிக்கலாம். ஏன்னா இது 3 முடிஞ்சிடும். ஏன் அவர் கீழே இருந்திருக்க, அவர் எடுத்து நான் இதுக்கப்புறம் ஆக்சுவலி வேற தான் இருந்தேன். நானா எனக்கு டைம் இல்லை இதெல்லாம் இது பண்ணி போடுறதுக்கு, அதனால இவரோட எடுத்து போட்டுட்டேன். இது திஸ் ஐ டன் இட். ஓகே, இப்ப யார் படிக்கிறது பாக்கி? ஒரு ரவுண்ட் ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன் இல்லையா? கமலா மாதாஜி படிக்கல. யார் படிக்கல? கமலா மாதாஜி. கமலா மாதாஜி இங்க படிங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஐ வில் ரீட். படிக்கிறேன். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கட்டளைப்படி அவர் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாக இருந்தார். சேவைகள்
தொடர்ந்து ஹரே கிருஷ்ண கோஷம் மற்றும் ஸ்ரீமத் பாகவதம் வாசிப்பது. ஜெகநாதபுரியில் ரகுநாதர் தனது விதிவிலக்கான சமையல் மற்றும் கௌரங்கனை திருப்திப்படுத்தினார். கீர்த்தனா நிகழ்ச்சிகள் அவருக்கு கீர்த்தனா ஆச்சாரியா என்ற பட்டத்தை வென்றது. அவர் பிருந்தாவனத்திற்கு வந்தபோது வைஷ்ணவர்கள் ஸ்ரீ ரூபா மற்றும் சனாதன கோஸ்வாமிகள் உட்பட அவர் 4 ஸ்வரங்களில் பாகவத ஸ்லோகங்களை பாடுவதை தொடர்ந்து காக்காவை போல இனிமையாக கேட்பார்கள். அவரது பாராயணம் இணையற்றது. வியாசதேவரும் அதை ரசித்தார். கிரந்தராஜ ஸ்ரீமத் பாகவதத்தின் பெருமைகளையும் இணையற்ற முக்கியத்துவத்தையும் கிரந்தராஜா ஸ்ரீமத் பாகவதத்தின் பெருமைகளையும் இணையற்ற முக்கியத்துவத்தையும் பிரசங்கிக்க சைத்தன்யரின் கட்டளையை அவர் நிறைவேற்றினார். ராதா கோவிந்தாவின் தூய அன்பின் அவரது கண்ணீர் பக்கங்களை நினைக்கும். ரகுநாத பட்டா கிருஷ்ண கதாவில் மிகவும் ஆழ்ந்திருந்தார். அவர் உலக விஷயங்களை கேட்டதில்லை அல்லது பேசவில்லை. பக்தர்களை குறை கூறுவது பற்றி என்ன பேசுவது? அனைத்து வைஷ்ணவர்களும் தங்கள் உணவின்படி இறைவனுக்கு உண்மையாக சேவை செய்கிறார்கள். எனவே ஒருவர் தங்கள் தவறுகளை கவனிக்க வேண்டும் என்று அவர் நம்பினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப இதுல வந்து கூகுள் டிரான்ஸ்லேஷன் ரொம்பவே தப்பு எல்லாம் இருக்கு. காக்கா இல்ல, என்னது கூகுள் டிரான்ஸ்லேஷன்ல போட்டிருக்கேன் இல்லையா, அதுக்கப்புறம் கரெக்ஷன் பண்ணணும் மாதாஜி. அது கரெக்ஷன் நான் பண்ணல. அதனால ரொம்ப காக்காவை போல எப்படி இனிமையாக இருக்கும். அதான் நாம என்னடா போட்டிருக்கேன், நான் காக்கா தான் படிக்கிறேனா அப்படின்னு பாட்டேன். as sweet as a cuckoo. குக்குதான். ஆமா, குயில் மாதாஜி, குயில் தானே. ஆமா, அது என்னடா அது காக்கா? நான் கேட்கணும்னு நினைச்சேன். நடுவுல வந்து உங்கள்ட்ட டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், படிச்சு முடிச்சுட்டு அதான் பார்த்தேன். காக்காவை போல இனிமையாக போடுனா என்னடா அது? எனக்கே மைண்ட்ல டவுட் ஆயிடுச்சு. குயில் போல குயில் தானே அது. நம்ம போட்டிருக்கேன். என்னது ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கு. நான் தான் மேல படிச்சுட்டு இருந்தேன். இது ஹிஸ்டரிஸ் ஆஃப் பியூர் லவ். அப்படி இங்கிலீஷ் இஸ் பெட்டர். ஒரு வாட்டி இங்க படிச்சுட்டோம் இல்லையா, தமிழ் இப்ப இதுல படிக்கலாம். சோ பை தி ஆர்டர் ஆஃப் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு he remained lifelong பிரம்மச்சாரி. யார் இவர்? ரகுநாத பட்ட கோஸ்வாமி வந்து பிரம்மச்சாரியா வாழ்ந்துட்டு இருந்தார். அவர் வந்து கல்யாணம் எல்லாம் படிக்கலாம் ஒண்ணும் கிடையாது. ஓகே, சர்வீஸ் அவர் என்னெல்லாம் சர்வீஸ் பண்ணார்? கான்ஸ்டன்ட் சாண்டிங் ஆஃப் ஹரே கிருஷ்ண மந்த்ரா அண்ட் ரீடிங் ஸ்ரீமத் பாகவதம். அவர் அதுதான் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் இன் ஜெகநாதபுரி அவர் என்ன பண்ணார்? ரகுநாதா சாட்டிஸ்ஃபைட் லார்ட் கௌரங்கா பை ஹிஸ் எக்ஸெப்ஷனல் குக்கிங் அண்ட் கீர்த்தனா பெர்ஃபார்மன்ஸ். அவர் நல்லா பாடும் செய்வர், பஜனை எல்லாம் பண்ணி நல்லா சமைப்பறான். அப்ப அதெல்லாம் பண்ணி கௌராங்கா கிருஷ்ணரை வந்து வழிபட்டு ரொம்ப திருப்திப்படுத்தினார் கிருஷ்ணரை. விச் ஒன் இன் த டைட்டில் கீர்த்தன ஆச்சாரியா. அவருக்கு வந்து ஒரு பட்டமே கிடைச்சுட்டு கீர்த்தன ஆச்சாரியா அப்படின்னு. When he came to Vrindavan, the Vaishnavas, including Sri Rupa and Sanatana Goswamis, would regularly listen to his singing of Bhagavata shlokas in 4 tunes as sweet as a cuckoo. குக்கு மாதிரி ரொம்ப அழகா அவர் வந்து 4 டிஃப்ரெண்ட் டியூன்ஸ்ல அவர் வந்து பாகவதம் எல்லாம் அந்த ஸ்லோகாஸ் எல்லாம் ரிசைட் பண்ணுவாராம். His recitation was unparalleled. Even Vyasadeva enjoyed it. Vyasadeva எப்படி என்ஜாய் பண்ணாரு? அந்த டைம்ல இருந்தாரா? He fulfilled Lord Chaitanya's order to preach the glories and unparalleled significance of the Grantha Raja Srimad Bhagavatam. Srimad Bhagavatam வந்து எல்லாருக்கும் வந்து ப்ரீச் பண்ணு, அதோட க்ளோரிஸ் எல்லாம் எல்லாருக்கும் எடுத்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து அவருக்கு கட்டளை இட்டிருந்தார். அது மாதிரி பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் என்னது? His tears of pure love for Radha Govinda would wet the pages. அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கண்ணு ஆனந்த கண்ணீர். அது அந்த கண்ணீர் வந்து புக்கு கிடையாது அப்பெல்லாம், இந்த ஓலையெல்லாம் தான் இருந்திருக்கும். அதெல்லாம் நனைஞ்சு போகும். வெட் த பேஜஸ் போட்டிருக்கேன். ஐ டோன்ட் திங்க் தேர் வாஸ் பேப்பர், தெரியல. சோ அதெல்லாம் வந்து பேப்பர் நிறைய போல நனைஞ்சு போறா போல அவருக்கு அவ்வளோ துக்கத்தோட அழுதுண்டே அந்த மாதிரி கண்ணின் தண்ணீரோட அவர் வந்து இதெல்லாம் படிக்க உணர்ந்து படிக்கிறார் அப்படின்னு. Raghunatha Bhatta was so absorbed in Krishna Katha that he never heard or spoke a worldly topic. அவருக்கு வேர்ல்டு பத்தியும் வேற ஒரு டாபிக் பத்தியும் அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. வாயத்தம் தான் கிருஷ்ணரை பத்தியும் ராதா பத்தியும் தான் அவர் பேசிட்டே இருப்பார். அப்ப என்னது வேற மனுஷால பத்தி உலக நம்ம என்னடி பிரபு என்ன சொல்வார்? அதுக்கு ஒரு வேர்டு சொல்லுவார் அவர். அந்த மாதிரி பேசவே மாட்டார் அப்படின்னு. ஒன்லி கிருஷ்ண கதா தான் பேசிட்டு இருப்பார். வேற பக்தால்ச பத்தியும் அவர் பேசவே மாட்டார்.
ஸ்பீக் ஆஃப் கிரிட்டிசைசிங் டிவோட்டிஸ் கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா அவர் வாயை திறந்தா கிருஷ்ணரை பத்தியும் ராதாவை பத்தியும் தான் பேசும். He believed that all Vaishnavas are sincerely serving the Lord according to their realization. எல்லாருமே சர்வ் பண்றான், அவளுக்கு தெரிஞ்சா போல பண்றான், அவ்வளவுதான். சில பேருக்கு ஒரு மாலை ஜபம் பண்றதுக்கு அதுதான் வந்து பக்தி நினைச்சுன்னா அதுதான் பண்ணிருப்பா. பட் ஆஸ் நம்ம இப்போ இந்த இடத்துல இருக்கிறதுனால we are trying to explain, இல்ல என்ன பண்ணும்போ என்ன நல்லா பண்ணலாம். ஆனா அவர் என்ன சொல்றாருனாக்கா, எல்லாருக்கும் எப்படி எல்லாம் உணர்றாளோ அது போல அவ பக்தி பண்ணுவா. சில பேருக்கு நல்லா நிறைய பண்றதுக்கு தோணும், அப்ப அவளுக்கு வந்து நிறைய வந்து இதெல்லாம் பண்ணுவா. Okay, he believed that all Vaishnavas are sincerely serving the Lord according to their realization, and therefore one should overlook their faults. அதனால யாரையும் நம்ம வந்து குத்தம் சொல்லக்கூடாது. I'm so sorry. குத்தம் சொல்லி நீ ஏன் அது பண்ணல இது பண்ணல அப்படி சொல்லக்கூடாது. அவனே எல்லாரும் என்ன கேட்காதீங்கோ, அப்ப நீங்க மாத்திரம் சொன்னே காலையில் சீக்கிரம் எந்துக்கணும், ஜப்பா பண்ணணும் சொன்னே, ஏன் நீங்க சொல்றது கேட்டுடாதீங்கோ. எஸ், இன்னும் ஒரே ஒரு ஸ்லைடு. சோ இந்த மாதிரி அவர் வந்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்தார். லாஸ்ட் ஸ்லைடு. யார் படிக்கிறாள், யார் விட்டு போயிருக்கு மாதாஜி? எனக்கு இது ஆக்சுவலி தெரியவில்லை. எல்லாரும் ஒரு வாட்டி படிச்சுட்டாள்னா இப்ப யாரு எடுக்க போறாள்? அருட்செல்வம் பிரபுஜி படிக்கிறாளா? ஒரு வாட்டி தானே படிச்சாள். அருட்செல்வம் பிரபுஜி யார் படிக்க போறாள்? டைம் வேஸ்ட். படிக்கிறேன் மாதே. யாரு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க சங்கரன் பிரபுஜி படிங்க. அவர் மற்ற கோஸ்வாமிகளைப் போல எந்த புத்தகங்களையும் எழுதவில்லை என்றாலும் அவர் அனைத்து பாடங்களிலும் புலமை பெற்றவர். ரகுநாத பட்டா கோஸ்வாமி சாஸ்திரங்களை கேட்டு எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டார். ரகுநாத பட்டா கோஸ்வாமியின் புனித வடிவத்தை முஸ்லிம்கள் இழிவுபடுத்துவார்கள் என்று அஞ்சி ஸ்ரீ ஜீவா கோஸ்வாமி அவரது உடலை எரித்தார். சாம்பல் 2 சமாதிகளில் வைக்கப்பட்டது. ஒன்று ராதா குண்டத்தில், மற்றொன்று 64 சமாதிகள் பகுதியில். ராதா கோவிந்தாஜியின் நித்திய லீலாவில் அவர் ஸ்ரீ ராதாவின் அஸ்த மஞ்சரிகளில் ஒருவரான ராசா அல்லது ராக மஞ்சரியாக பணியாற்றுகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதான் லாஸ்ட் ஸ்லைடு தான். இதுல எகைன் என்ன கொடுத்துருக்குன்னா, அவர் மற்ற கோஸ்வாமி போல இவாள்லாம் ரூபா கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி நிறைய புக்ஸ் எல்லாம் எழுதலாம் நம்ம பார்த்தோம் இல்லையா. இவர் அந்த மாதிரி புக் எல்லாம் எழுத, பட் he was very good in இது போயம்ஸ். அவர் அப்ப நிறைய வந்து இதெல்லாம் பஜன்ஸ் அதெல்லாம் எழுதினார். அவர் வந்து எழுதவில்லை என்றாலும் அவர் அனைத்து பாடல்களிலும் புலமை பெற்றவர். அப்புறம் ரகுநாத பட்ட கோஸ்வாமி சாஸ்திரங்களை கேட்டு எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டார். எல்லாத்தையும் வந்து அவரை புரிஞ்சுண்டு ரகுநாத பட்ட கோஸ்வாமி புனித வடிவத்தை முஸ்லிம்கள் இழிவுபடுத்துவார்கள் என்று அஞ்சி ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி அவரது உடலை எரித்தார். சாம்பல் அது என்னது எனக்கு ஆக்சுவலி இது எனக்கு புரியல. அந்த டைம்ல வந்து முஸ்லிம்கள் ரூல் தான், பட் நம்ம கஷ்டம் படிக்க நம்ம எரிக்கத்தானே வேணும். அப்ப அது என்னது, அவர் அஞ்சி ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமியின் உடலை எரித்தார். சாம்பல் 2 சமாதிகளும் வைக்கப்பட்டது. அது என்ன எனக்கு எக்ஸாக்ட்லி ஐ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட். இந்த டாபிக்ல எனக்கு தெரியல என்ன வைக்கணும், ஏன் என்னத்துக்கு அஞ்சினா தெரியல. ஒன்று ராதா குண்டத்தில் வச்சார், மற்றொன்று 64 சமாதியின் பகுதியில் வைத்தார். ராதா கோவிந்தாஜியின் நித்திய லீலாவில் அவர் ஸ்ரீ ராதாவின் அஸ்த மஞ்சரிகளில் ஒருவரான ராசா அல்லது இங்கிலீஷ்ல படிக்கலாம். ராதா கோவிந்தாஜ் நித்திய லீலா he serves as ராசா. ரசா, ராசா அல்லது ரசா, ரசா. இன் ராதா கோவிந்தாஜி நித்திய லீலா அந்த ஒரு இதுல என்னது கலெக்ஷன்ல he serves as ரசா. ரசம்னா என்னது, ஒரு இன்ட்ரெஸ்ட் அண்ட் ஒரு மெலடி ஆர் ராகமஞ்சரி, ஒன் ஆஃப் ஸ்ரீ ராதாஸ் அஷ்டமஞ்சரிஸ். அஷ்டமஞ்சரியில one of the manjari. Okay, manjari is I think இது சகிகள். Okay, we'll just conclude immediately. அப்போ we are 3 இது பார்த்திருக்கோம். அடுத்த கிளாஸ்ல பாக்கி 3 பார்த்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. Thank you so much. ஹரே கிருஷ்ணா. இது ரெக்கார்டிங் ஆலையா? ரெக்கார்டிங்